हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण। हरे कृष्ण कृष्ण प्रभु हरे जी। कृष्ण प्रभु हरे जी। कृष्णा हरे कृष्णा। சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகை தத்துவம் ரூமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்யம் மனோபீதிரம் ராவினம் என பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவ அதிகம். हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी वानुसुदेव्ये प्रियमान्ये हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धुये वस नानां भावनये वैष्णवो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் 6வது அத்தியாயம், ஞான யோகம், அதாவது சாங்கிய யோகம் சொல்லப்படுது. 6 தத்துவத்துல இதுவும் ஒரு தத்துவம். சாங்கிய தத்துவம்ன்றது ரொம்ப அழகாக பகவான் நமக்கு இதை கொடுக்க போறாங்க. ஏன்னா நமக்கு பாத்தீங்கன்னா இந்த சாங்கிய தத்துவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது அஷ்டாங்க யோகத்துல ரொம்ப சிறப்பா உள்ளது. பார்ப்போம் அஷ்டாங்க யோகத்துல நம்ம என்ன மாதிரி செயல்படணும்ன்றத பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறார். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இப்போ நாம் 5வது அத்தியாயத்துல நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்ப்போம். தாமரை இலை நீர் போல அப்படின்றத பார்த்தோம். அது தாமரை இலைன்னா நம்ம இந்த பந்தப்பட்ட வாழ்க்கையில வாழும்போது பற்றற்ற தன்மையை எப்படி செயல்படணும் அப்படின்றது. தாமரை இலையில எப்படி தண்ணியிலே இருந்தாலும் அந்த இலை மேல நீர் ஒட்டல இல்லைங்களா, அது போல நம்ம வாழ்க்கை இருக்கணும்ன்றது. அப்போ அது 3 விதமா சாராம்சமா நம்ம பிரிக்கிறாங்க. கடமையை செய், பலனை எதிர்பாராது, புலன் கட்டுப்பாடு. அதுல புலன் கட்டுப்பாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லப்படுது. தர்மத்தினோட 4 தூண்களை பற்றி நம்ம படிச்சோம். அது தூண்களோட அது முடிவும் சரி, அது குழப்பம் என்ன அப்படின்றது நாம தெளிவா படிச்சோம் இல்லைங்களா. செயலாற்றும் முறைகள் 13ல இருந்து 16வது பதம், அது 3மே ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டது. உடல், ஆத்மா, பரமாத்மா. உடல், ஆத்மா இரண்டுமே நமக்குள்ளதான் இருக்கு இல்லைங்களா, நம்ம உடலுக்குள்ளதான் இருக்கு. சோ ஆத்மா நித்தியமானது, அது அமைதியானது. உடல் மாத்திரம் அது எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி 24 குணங்களோட சேர்ந்து அது செயல்படுது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட குறிக்கோள் என்ன இருக்கணும், நாம் ஏன் இந்த உடலை மாட்டிக்கொண்டே உள்ளோம், இத்தகைய முயற்சியால் நமக்கு கிடைப்பது என்ன, நாம் எவ்வாறு உடலை பெறுகிறோம், உடலின் இயற்கை என்ன இல்லைங்களா. இந்த 5 விதமான சாராம்சம் தான் இந்த உடல். சோ அதை நம்ம ரொம்ப அழகா நாம இதில் படிச்சோம். அதே மாதிரி சமமாக பார்த்தல். இந்த 3 விஷயமே நாம தெரிஞ்சுக்கிட்டு இந்த உடலோட குறிக்கோள் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக அது மேல நம்ம ஒரு தாக்கம் ஏற்படும் இல்லைங்களா. இது 17ல இருந்து 26வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அதனால அதோட மாற்றம் ஏற்படுது. மாற்றத்தினால தண்ணீரை அடைகிறோம். நாம அப்போ மற்றவங்களை எப்படி காணுவோம், எல்லாமே சரிசமமா பார்ப்போம் இல்லைங்களா. சரி, அஷ்டாங்க யோகத்தின் அறிமுகம் இன்னைக்கு நம்ம 5வது அத்தியாயத்துல பார்த்தோம். 27, 28 பதத்துல பார்த்தோம். இன்னைக்கு அது ரொம்ப விரிவா நாம இந்த அத்தியாயத்துல பார்ப்போம். அமைதிக்கான வழின்னு பாத்தீங்கன்னா 5ல இருந்து, அதாவது 5வது அத்தியாயத்துல 29வது பதம் கடைசி பதம். பகவானை ஆனந்தத்திற்காக அனைத்தும் அர்ப்பணித்தல், எல்லா லோகங்களையும் உயிர்வாழின் உரிமையாக அனைவரும் நலம் விரும்பி, எது கடவுளை விரும்புபவர்கள் கடவுளை அறிந்து கொள்ளுதல். இந்த சாராம்சம் மூலியமா நம்ம அது 3 தெரிஞ்சுக்கிட்டோம். கடவுளை பற்றிய அறிவு, அமைதி, இந்த விஷயமாவும் 28வது பதம் கடைசி பதத்துல ஹரே கிருஷ்ணா தவறா படிச்சுன்னா 29வது பதம் கடைசி பதத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. சரி, இப்ப நாமும் 6வது அத்தியாயம். 6வது அத்தியாயத்துல ஒரு சிறப்பு அழகா நமக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு அதோட கண்ணோட்டம் பார்த்துருவோம். முதல்ல மனம், 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும்.
அந்த 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா மனதின் இயற்கை என்ன? முதல்ல நம்மளுடைய இயற்கை என்ன? மனதினோட இயற்கை நண்பனா விரோதியா? இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நண்பனும் விரோதியும் நமக்குள்ளதான் இருக்கிறோம் இல்லைங்களா? நம்முடைய செயல் மூலியமாக தான் நாம தெரிய வருது நண்பனா இல்ல விரோதியான்றது. அப்ப மனதினுடைய இயற்கை என்ன? நண்பனா விரோதி தான். யாகம் வந்து பாத்தீங்கன்னா யாக மறுவுரை என்ன? யாகத்தின் ஏணி படிக்கல் என்ன அப்படின்னு நம்ம படிக்க போறோம் இன்னைக்கு. ரொம்ப அழகா இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது ஒரு ஒரு நம்ம கடமைகள் என்ன நம்ம அழகா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அந்த கடமையை நம்ம செய்யறோம். அதான் யாகம் சொல்றோம். ஸோ அதை பத்தி நம்ம இன்னைக்கு விரிவா நம்மள படிப்போம். அஷ்டாங்க யோகத்துல 10ல இருந்து 36வது பதம் ரொம்ப விரிவா நம்ம கொடுக்க போறாங்க. உடல் தகுதிகள் என்ன? மனதின் தகுதிகள் என்ன? அர்ஜுன இயலாமையை வெளிப்படுத்துதல். இந்த 3 சாராம்சமா நாமும் இதை பார்க்க போறோம். அப்புறம் இதுலயே பாத்தீங்கன்னா ரொம்ப உன்னிப்பா பார்க்கணும், வெற்றி அடையாத யோகிகள் அப்படின்னு சொல்லப்படும். 37ல இருந்து 45வது பதம். வெற்றி அடையாத யோகிகள்னா ஆன்மீக உடம்பு, அதாவது வெற்றி அடையாதது. ஆரம்ப ஸ்டேஜில் உள்ளவங்க ஆன்மீக குடும்பத்தில் பிறக்க வைக்கிறார் பகவான். சொர்க்கங்களை சென்று அனுபவித்த பின் நல்ல குடும்பத்தில் அல்லது செல்வந்தர் குடும்பத்திலும் பிறக்க வைக்கிறார். இதை பத்தி ரொம்ப சாராம்சமா நாமும் இந்த வெற்றி அடைய யோகின் கதி என்ன அப்படின்னு பார்ப்போம். ஆரம்பமும் சரி, அதாவது தன்னுணர்வு பாதையை அடைகிற ஆத்மா இருக்கு. அதாவது ஒரு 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 கம்பெனில வேலைக்கு போறாங்கன்னா ஒரு சீனியர் ஒருத்தர் இருப்பார், ஜூனியர் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா? இவருக்கு மேல ஒரு ஹையர் ஆபீசர் இருப்பார். இப்ப சீனியரும் சரி ஜூனியரும் சரி அது மாதிரி நம்ம பிரிக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி பக்திலையும் அதே மாதிரிதான். ஆரம்ப கட்ட பக்தர் இருக்கார், கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர் இருக்கார். ஆனா 2 பேர் இலக்கும் வந்து அடைய முடியாம போயிடும். அவங்களோட கதி என்ன அப்படின்றத நாமும் இந்த 37 45 பதம் நம்ம எல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் பகவானுக்கு கரெக்டா சாதன பக்தி பண்றோம், அண்ணனையே பக்தி கொடுக்குறோம், எல்லாம் செயல்படுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது நாமும் பூர்ணம் அடைஞ்சமா இல்லையன்றது நம்ம இறக்கும் தருவாயில் தான் நமக்கு தெரியும். அது வரைக்குமே நாம முயற்சி பண்ணிட்டு இருக்கின்றது போன அத்தியாயத்துல விரிவா படிச்சோம் இல்லைங்களா? அதோட கதி என்னன்றது நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அஷ்டாங்க யோகத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக உயர்ந்த யோகி 46ல இருந்து 47 அது பக்தி யோகம் தான். இந்த ஏணி படிக்கட்டுகள் மாதிரி நம்ம ரொம்ப அழகா நம்ம இதுல படிக்க வேண்டிய ஒரு படிப்படியா படிப்பு பார்ப்போம். நம்ம யோக வறுமுறை யோகத்தின் ஏணி படிக்கட்டு மாதிரி நீ பார்ப்போம். நீங்க அது வந்து அதனால என்ன பலன் பாருங்க. நம்ம பக்தி யோகத்தினால நம்ம என்ன பலன்? அதிகபட்ச பலன் கிடைக்கும். பயிற்சி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது தான். ரொம்ப நம்ம எஃபோர்ட் எடுத்து பண்ணணும் அவசியமே இல்லை. நார்மலாவே நம்ம ஜீன்ல இருக்காது. பக்தி யோகம் நம்ம ஜீன்ல இருக்கு. கொஞ்சம் செத்த உட்காந்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் சிந்திச்சு நம்ம செயல்பட்டோம்னா ரொம்ப ஈஸியா வந்துடும் அது இல்லைங்களா? குறைஞ்சபட்ச பயிற்சி இருக்கு. இதுக்கு தகுதியே இல்லை. இவன் தான் பண்ணணும், அவன் தான் பண்ணணும் கிடையாது. பிராமணன் தான் பண்ணணும், சத்திரியன் தான் பண்ணணும், சூத்திரன் தான் பண்ணணும், வைசன் தான் பண்ணணும், சண்டாளன் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. யார் ஒன்னாலும் பண்ணணும். அது தகுதியே கிடையாது. நீ அறிவாளியா இருக்கலாம், முட்டாளா இருக்கலாம், பெரிய பணக்காரனாக்கனா, ஏழையா இருக்கலாம், நடுத்தரமா, யார் ஒன்னாலும் அது தகுதியே கிடையாது. ரொம்ப அழகா பகவான் பக்தி யோகத்தை பற்றி நமக்கு கொடுத்தார். 2 பதம் ரொம்ப நல்லா இருக்கு. பாவங்கள் இருக்கிறது, நம்முடைய பாவங்களே இருக்காது பக்தி யோகத்துல பண்ணும்போது. அதே மாதிரி பகவான் கிருஷ்ணன் கட்டுப்பாட்டில் உள்ளது. பக்தி யோகம் பகவானுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. இது அடைய நம்ம இதனால என்ன அடைவோம்னு பாத்தீங்கன்னா கோலோகுல விருந்தாவனம். ரொம்ப அழகா நீங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணன். இப்ப நாம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றது ஒரு சின்ன விளக்கம் பார்த்தோம். இப்போ முதல் அத்தியாயம். இப்ப ஏன்னா கர்ம யோகத்துல கடைசி அத்தியாயம் இதுதான். 6வது அத்தியாயம் தான் கர்ம யோகத்துல கடைசி அத்தியாயம். இனி நாம அடுத்த அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம் பார்க்க போறோம். சரி, இப்ப முதல் அத்தியாயத்துல குருஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? முதல் அத்தியாயத்துல. சரி, இப்ப நாம எல்லாருமே அந்த குருஷேத்திர போர்க்களத்துல படைகளை கவனிக்கிறத பத்தி நம்ம படிச்சோம். அதோடைய சாராம்சம் என்ன, அந்த அந்த அதனால நமக்கு என்ன புரிதல் அடைஞ்சது அப்படின்றது ஒரு ஆளா சொல்லலாம். எல்லாருமே பேசணும். அதாவது அர்ஜுனனுடைய மனநிலைமை அந்த நேரத்துல எப்படி இருந்தது, அவன் எந்த குணத்துல அவன் இருந்தான், அப்புறம் அவனுக்கு வந்த ஏன் அந்த கன்ஃபியூஷன் வந்தது, அவனுக்கு அவன் இன்ஆக்டிவா போனதுக்கு என்ன காரணம், அந்த பந்தப்பட்டது எப்படி, ஏன் அந்த பந்தப்படுறான். அதே மாதிரி ஆப்போனன்ட் சைட்ல அவளையும் பாத்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஸ், அவனுடைய குருஜி எல்லாருமே முன்னாடி இருக்கிறது குருஜியா பார்த்தானே ஒழிய, ஸ்தூலமா பார்த்தானே ஒழிய அவளை ஆத்மாவா பார்த்துன்னு தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாமே. செகண்ட், அதே நேரத்துல கிருஷ்ணரையும் பார்த்துருக்கான். கிருஷ்ணர் வந்து இவ்வளவு மெச்சூர்டாகவும் இதே நேரத்துல இவ்வளவு கைட் பண்ற மாதிரி சொல்லி வேரியஸ் கேரக்டர்ஸ் அர்ஜுனன் பார்த்திருக்கான்.
நாம் அர்ஜுனனா இருந்து வேரியஸ் கேரக்டர்ஸ் அதுல பாக்குறோம். நாம கிருஷ்ணர், அர்ஜுனன், ஆமா அப்புறம் பீஷ்மர், எல்லாரும் அந்த குருட்சேத்திர களன்றதே பாத்தீங்கன்னா வாழ்க்கை களம் தானே. பெரிய டிஃபரன்ஸ் குருட்சேத்திரத்துக்கும் வாழ்க்கை களத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் ஒன்றும் இல்லை. இதுலயே நாம தான் அதான் நடந்துட்டு இருக்கு நம்ம ரியல் லைஃப்லயும். இன்ஃபேக்ட் சம்டைம்ஸ் நாம அர்ஜுனனா இருப்போம், சம்டைம்ஸ் நம்ம துரியோதனனா கூட இருப்போம், சம்டைம்ஸ் துச்சாதனனா கூட இருப்போம். நாம சம்டைம்ஸ் when we lose our temper we will behave in a different ways. ஸோ இது அர்ஜுனனுடைய மனநலமை, அர்ஜுனனுடைய குணத்தத்துவம், அர்ஜுனனுடைய அறியாமை, கிருஷ்ணருடைய அறிந்த அந்த இது உண்மைகள், அந்த சொல்லப்பட்ட உண்மைகள், இதெல்லாம் தான் அதுல பேசிக் ஃபண்டமெண்டல் ஃபார்ம் ஆயிருக்கு. இதுல ரொம்ப அழகா விரிவா கொடுத்தீங்க பிரபு. ஜெயகிருஷ்ணா, ஹரிபோல் பிரபு. சரி, இப்போ முதல் அத்தியாயத்தோட சிறப்பு அவர் வந்து ரொம்ப அழகா நம்ம கொடுத்துருக்காரு. நம்ம என்ன குணத்துக்கு இல்லை, நாம தான். இரண்டாவது அத்தியாயம் கீதையோட உட்பொருள், அதாவது உட்பொருள் சுருக்கத்தை பகவான் கொடுத்துருக்காரு. ஏன்னா இதோட சாராம்சமே அதுதான். இப்ப நம்ம ஒரு கீதையை படிக்கணும்னா இரண்டாவது அத்தியாயத்தை படிச்சோம்னு வச்சுங்களேன், ரொம்ப அழகா நமக்கு வந்து இந்த கீதை எல்லாமே புரிஞ்சுக்கலாம். ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் அந்த அத்தியாயத்துல தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? சரி, இந்த அத்தியாயத்துல யாராவது என்ன சொன்னீங்க? இப்ப பிரபுஜி சொன்ன மாதிரி வேற யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனுக்கு வந்து இந்த அத்தியாயத்துல வந்து தன்னை சீடனா அர்ப்பணிச்சிடறான். அது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து ஆத்மாவுக்கும் உடலுக்கும் வந்து உள்ள வித்தியாசம், எது நித்தியம் எது நித்தியம் இல்லைன்றதையும் கொஞ்சம் சொல்றாரு. அது ரொம்ப முக்கியம். அதனால அவர் கடமையை செய்ய, சத்திரியனான அவனுடைய கடமையை செய், பௌதிக வாழ்க்கையில உள்ள மயக்கத்தை விட்டுரு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் நினைக்கிறேன். அப்ப இதோட இன்னொரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஒண்ணு இருக்கு மாதாஜி. எனக்கு என்ன குருஜி, இந்த பிரபுஜி எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இந்த கீதையின் உட்பொருள் என்னன்னா, செயல்களை சிறப்பாக செய், அந்த செயலுக்கு உண்டான ரிசல்ட்டை கடவுளுக்கே அர்ப்பணிச்சு பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு போற வழிய இந்த வேலையில உட்காந்து பெருமை பீத்திட்டு உட்காந்து இருக்க கூடாது. ஒரு செயலை பண்ணினோமா, வந்துதா, அதோட அந்த செயல் முடிஞ்சது, பாஸ்ட் இஸ் பாஸ்ட், கோ டு த நெக்ஸ்ட் அண்ட் டூ இட் இன் அ பெட்டர் மேனர். அந்த ரிசல்ட் வருத கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்கப்போ அந்த பெருமையை பீத்திட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. இதுதான் என்ன கீதையுடைய பொருள் புரிஞ்சுது. செயல் செய், இறக்கும் வரை செயலை செஞ்சின்று அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற செயல்களை செய்யணும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த அத்தியாயத்துல, இந்த பர்டிகுலர் 2வது அத்தியாயத்துல அனித்தியமான இந்த உடலை விட்டுட்டு எப்ப யூஸ் இல்லைன்னு நினைக்குதோ அந்த ஆத்மா, அப்ப அதை விட்டுட்டு அதனுடைய பாவ புண்ணியத்துக்கு தகுந்தாப்புல வேற ஒரு உடலை எடுக்குது அப்படின்றதையும் அது கிருஷ்ணர் சொல்றார். அந்த இதுல மறு உடலை எப்படி எடுக்குது, என்ன தத்துவத்துல வருது மாதாஜி அது? அதான் அவர் சொல்றாருல்ல, நீ இந்த மாதிரி இந்த கடமையை நீ செய்யலைன்னா ஒண்ணு நீ வந்து பாவியா போயிருவ, இல்ல நீ சத்திரியனா நின்னு போரிட்டு நீ ஒருவேளை செத்துட்டீன்னா கூட நீ மேல் லோகத்துக்கு போயிருவ அப்படிங்கிறாரு. ஓகே, இது ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா 7வது பதம் வரைக்கும், 7வது பதம் தான் வந்து அர்ஜுன வந்து பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறார். அந்த 6 அத்தியாயம் 6 ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பழைய அந்த முதல் அத்தியாயத்தோட அந்த பிரதிபலிப்பு அப்படியே இருந்தது அவர்கிட்ட, இந்த சாராம்சமே இருந்தார். இருமணம் முன்னாடில கடைசி பதம் 46வது பதம் 1வது அத்தியாயத்துல. ஸோ அப்போ காந்தி தான் தூக்கி தேர்ல போட்டு உட்காந்துடுறாரு. ஆனா அதோட அந்த எஃபெக்ட் வந்து 6வது பதம் வரைக்கும் இருந்தது. 7வது பதம் தான் பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறார். இப்போ பகவான் வந்து பேச ஆரம்பிச்சது 11வது பதம். 10வது பதத்துல பேச ஆரம்பிச்சிட்டார். 11வது பதத்துல என்ன சொல்றார்? ஆத்ம தத்துவத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் இல்லைங்களா? அதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம 35 36வது பதம் வரைக்கும் அப்படியே அழகா பகவான் வந்து இந்த ஆத்ம தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் ரொம்ப அழகாக நமக்கு இந்த 2வது அத்தியாயத்துல விரிவா நம்ம கொடுக்குறாரு. இதுதான் இப்ப இந்த நம்மளுடைய ஆத்ம தத்துவத்தை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பகவத்கீதையே நாம வந்து சரளமா தெரிஞ்சுக்கலாம். இப்ப பிரபுஜி சொன்ன மாதிரிதான், இப்போ நம்ம எந்த ஒரு விஷயமே வந்து நம்ம எதிர்பார்ப்போட நம்ம செஞ்சோம்னா நம்ம பந்தப்படும். எதிர்பார்ப்பு இல்லாம செய்யற செயல் வந்து என்னைக்குமே நமக்கு வந்து ஊக்கத்தை கொடுக்கும். எதிர்பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பா பந்தப்படும். எதிர்பார்க்காம இது நமக்கு இல்ல, நாம இது நமக்கு தேவையா, நம்ம இந்த வேலையை செய்யணும், அவ்வளவுதான், இதுதான் நம்மளுடைய கடமை அப்படின்னு
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னு வச்சுக்கலாம், யாருக்காவது ஒருத்தருக்கு நம்ம கடன் கொடுக்குறோம், ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்குறோம்னு வச்சுக்கலாம். இப்ப கொடுக்குறோம் போது அந்த நம்ம என்ன நினைச்சு கொடுப்போம், இந்த பணம் திருப்பி வந்தா நல்லா இருக்கும், நம்ம அவர் அர்ஜென்ட் கேட்கிறாரு, ஏதோ கேட்கிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா? ஏன்னா எதிர்பார்ப்பு. இப்ப இது கொடுக்கறதுனால நமக்கு என்னன்னா, அவர் கரெக்டா கொடுத்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. அவர் கொடுக்காம ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அவருக்கு ஏதோ கிரியேட் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், கொடுத்தவருக்கும் பிரச்சனை, வாங்கினவருக்கும் பிரச்சனை இல்லைங்களா? இதனால என்ன ஆகுதுன்னா பிரச்சனைகள் வரும். அதே அனுசரிச்சுட்டு ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு அந்த ஆத்மாவும் இந்த ஆத்மாவும் ஆத்ம ரூபத்துல புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அப்ப அந்த இடத்துல குழப்பமே வராது. சரி, ஏதோ ஒரு பிரச்சனை, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்க முடியல, இவரும் இருப்பாரு, சரி அவருக்கு ஏதோ இப்ப நம்ம இது பண்ணிருக்கோம், சரி ஓகே நம்ம பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிடும். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர்கிட்ட நம்ம யார்கிட்டயாவது கடன் கொடுத்தோம், ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத நாம திரும்பி வாங்கவே கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. அது திருப்பி வாங்கணும்னா கண்டிப்பாக அது பிரச்சனைக்குள்ளதான். ஏன்னா நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம்னா இது நம்மது இல்ல, இது பகவானுடையது, அவருடைய உணர்வோடு அவரு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டோம்னா அதோட முடிஞ்சிச்சு. நம்ம திருப்பி அதை வாங்கும்போது பாத்தீங்கன்னா அது எனக்கு பிரச்சனை தான். ஆனா இந்த கலிகாலத்துல அது மாதிரி இருக்க முடியாது இல்லைங்களா? இது ஒரு உதாரணம் தானே சொல்றேன். இது போலதான் எந்த செயலுமே நம்ம எதிர்பார்த்து நம்ம செஞ்சோம்னா பந்தப்படுறோம். இதுதான் இந்த கீதையில 2வது அத்தியாயத்துல உட்பொருளே இதுதான். அப்ப நம்ம பேசுற வார்த்தைகள் சரி, நம்ம செய்யற செயல்ல சரி, பந்தப்படாம இருக்கிற செயல் தான். இது நம்மளோட உறவுகளுக்குள்ளேயும் உள்ளதான். இப்ப பிள்ளைகளை நம்ம எதுக்கு வளர்க்குறோம்? நம்முடைய கடமை அது. அதுக்காக நாம ஒரு 50 வயசு 60 வயசு ஆன பிறகு உட்கார வச்சு சாப்பாடு போடணும் அவன் அப்படின்னு நினைக்கிறோமா? அப்போ அதுக்கு அந்த உறவையே நம்ம கொச்சப்படுத்துறோம். அந்த உறவையை கொச்சப்படுத்துறோம். அந்த மாதிரி செய்யவே கூடாது. நம்ம கடமை அது, நம்ம செய்யணும். ஆனா அவன் செய்யறான் செய்யலன்றது அது அவனுடைய கர்மா, பையனோட கர்மா, பேரப்பிள்ளையோட கர்மா, அது அவனுடைய கலப்பம். அதுதான் நாம அப்படிதான் நம்ம போனோமே தவிர நம்ம செய்யணும் நம்ம எதிர்பார்த்தோம்னா அந்த உறவையை நம்ம கொச்சப்படுத்துற மாதிரிதான் ஆகும். இதுதான் கீதையோட உச்சூருக்கம். சரி, 3வது அத்தியாயம் பாருங்க, கர்மயோகம். கர்மயோகத்துல ரொம்ப அழகா நமக்கு உதாரணம் கொடுத்திருக்காரு பகவான், நிறைய கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா 2வது அத்தியாயத்துல பகவான் நமக்கு ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் தத்துவத்தை நிறைய கொடுத்திருக்காரு. அதுல இப்படிதான் வாழ்க்கையில போகணும், இப்படிதான் செய்யணும் அப்படின்றத ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறாரு. ஆனா கர்மயோகத்துல அதை விட மேன்மையா கொடுத்திருக்காரு. எப்படி, என்ன மாதிரி மேன்மையா கொடுத்திருக்காரு? உங்களுக்கு எந்த ஞாபகம் வருது? கர்மயோகத்துல என்ன சொல்லியிருக்காரு? கர்மயோகத்துல என்ன சொல்றாருன்னா, கம்ப்ளீட் அனாலிசிஸ் ஆஃப் த கர்மா, அதாவது அகர்மா விகர்மா, என்னென்ன காரியங்கள் செய்யணும், எந்த காரியங்கள் செய்யக்கூடாது, செய்த காரியங்களுக்கு மட்டும் இல்ல செய்யாத காரியங்களுக்குடைய விளைவுகளுக்கும் நாம தான் பொறுப்பு. இது முக்கியமான பாயிண்ட். இந்த கர்ம இதுல நம்ம ஒரு செயல் செய்யலைன்னா கூட அதனுடைய விளைவுகளுக்கு நாம தான் பொறுப்பு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டா எனக்கு புரிஞ்சுது இதுல. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது சொல்ல முடியுமா? மாதாஜி இருக்காங்க, சொல்ல முடியுமா? பிரபுஜி ரொம்ப அழகா சொன்னாங்க. हरे कृष्ण प्रभु जी, कर्मण्ये अधिकारस्ते महाफलेषु कदाचन, கர்மத்தை பலனை எதிர்பார்க்காதே, பலனை பகவான் பொறுப்பில் விட்டு சொல்றாரு. அப்ப தன்னுடைய கர்மத்தை சரியா, பிறருடைய கர்மத்தை செய்யற, நம்ம கர்மத்தை சரியா செய்யாட்டாலும் பரவாயில்ல, நம்ம கர்மத்தை செய்யும் சொல்றாரு பிரபுஜி. மாதாஜி ரொம்ப அழகா சொன்னாங்க. இப்போ நமக்கு அதாவது நம்மளுடைய இந்த 3வது அத்தியாயத்தோட நம்மளுக்கு புரிதல் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு பகவான் என்ன சொன்னாரு 2வது அத்தியாயத்துல? சாங்கி தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் ஆத்ம தத்துவத்தையும் ரொம்ப அழகா நம்ம விளக்கினார் அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இப்ப அது நமக்கு போதுமா? எப்படி செயல்படணும், நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வாழ்வில் எப்படி இதை கொண்டு வரணும் அப்படின்றது இந்த செயல் மூலியமா எப்படி நம்ம கொண்டு வரணும்னு கர்மயோகத்துல சொல்றாங்க. கர்மானா என்னது? நம்மளுடைய செயல், நம்ம என்ன செய்யறோமோ அதான் செயல், அந்த செயல் தான் கர்மா. இப்ப நம்ம அந்த கர்மாவை எப்படி நம்ம செயல் வரணும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுக்குறாரு. வர்ணாச தர்மத்துக்கும் அதுல ஒரு இது இந்த அத்தியாயத்துல விளக்கமா கொடுக்குறாரு. அதுல அந்த கர்மயோகம் மூலியமா கொடுக்குறாரு. அது இப்போ நம்மளுடைய கடமை இருக்கு. இப்போ சத்திரியனோட கடமை இருக்கு, பிராமணனோட கடமை இருக்கு, சூத்திரனோட கடமை இருக்கு, வைஷ்ணனோட கடமை இருக்கு இல்லைங்களா? அந்த கடமை என்னன்னது? இதுதான் நம்மளுடைய கடமை, இதுதான் நம்ம செயல்படுத்தணும்னு கர்மயோகத்தை சொல்றாரு. இப்ப ஆத்ம தத்துவம் சாங்கிய தத்துவம் புரிஞ்சிட்ட பிறகு நாம எப்படி செயல்படணும்? நிஷ்காம கர்ம யோகத்திலேயா
சகாம கர்ம யோகத்திலயா, இல்ல நம்ம கர்மியா, இல்ல கர்ம காண்டத்துல கர்ம யோகியா நம்ம செயல்படணும் அப்படின்றத ரொம்ப அழகா விளக்கமா கொடுத்தாரு. நம்ம கர்மிதான் நம்ம எல்லாருமே. நம்ம கர்மியா இருக்கிறவங்க கர்ம யோகியா எப்படி ஆக முடியும் அப்படின்றத இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்குறாரு. அதுல நிஷ்காம கர்ம யோகத்தையும் சகாம கர்ம யோகத்தையும் நம்ம எப்படி நாம செயல்படணும்ன்றதையும் ரொம்ப தெளிவா அந்த கர்ம யோகத்தை கொடுத்தார் இல்லைங்களா, அழகாப்படுத்தார். இந்த உன்னத ஞானம் கொடுக்கிறார் பகவான் 4வது அத்தியாயத்துல. உங்களுக்கு தத்துவத்தையும் கொடுத்துட்டேன், 2வதுல எப்படி செயல்படணுன்றதையும் கொடுத்துட்டேன், ஆனா ஞானம் கொடுக்கணுமே உங்களுக்கு முக்கியமா அப்படின்றதுதான் 4வது அத்தியாயத்துல பகவான் உன்னத ஞானத்தை நம்ம கொடுக்குறாரு. அந்த உன்னத ஞானத்துல பகவான் என்னென்ன கொடுத்தார் அப்படின்றத யாருக்கா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. உன்னத ஞானத்துல என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா 4வது அத்தியாயத்துல ஒண்ணு அந்த அதாவது பந்தப்படாம கிருஷ்ணா கான்சியஸ்னோட பக்தி செலுத்தி எல்லா ஆக்டிவிட்டிஸும் நம்ம அந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணணும். அதனால நாம அந்த அந்த செயல்கள்னாலயோ யாராலையும் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம் நாம அப்படின்றது ஒரு பாயிண்ட். பட் டெப்தா இன்னும் தெரியல எனக்கு இன்னும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் சொல்றேன். சொல்லுங்க. இதுல பற்று, பயம், கோபம் இதுல இருந்து விடுபட்டு அவரையே சரணடைஞ்சு செயல்களை செய்யணும். அப்படி நிறைய பேர் செஞ்சு தூய்மை அடைஞ்சிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இதுதான் ஒரு குருவை கட்டாயமாக அடைஞ்சு அவர் சொல்றது மூலமாக ஞானத்தை செய்து விட்டு கேக்குதா மாதாஜி? நீங்க சொன்னது எனக்கு கேட்கல மாதாஜி, திருப்பி ரிப்பீட் பண்றீங்களா? ஒரு குருவை சரணடைந்து அவர்கிட்ட நம்ம ஞானத்தை பெற்று அவர் வழிகாட்டுதல் பிரகாரம் கிருஷ்ண உணர்வுல நம்ம செய்யணும், பந்தப்படக்கூடாது. மனிதனா எந்த ஜீவனுக்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு கர்மா இருக்கு, வேலை செய்யணும் கட்டாயம். தொழில் இல்லாமையோ செயல் இல்லாமையோ இருக்க முடியாது. பட் அதை எப்படி செய்யணும்ன்றது மனிதனா பிறந்தவன் ஒரு குருவை அணுகி அவர்கிட்ட நம்ம ஞானத்தை பெற்று உன்னத அறிவை பெற்று நம்ம செய்யணும் அப்படின்றதுதான். நமக்கு இப்ப குரு பிரபுபாதா கீதையா கொடுத்திருக்காரு. இந்த காலத்துல நம்ம எந்த குருவை தேடி போறது? அதான் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்போ உன்னத ஞானத்தை பகவான் கொடுத்தது என்ன பண்ண, உன்னத அறிவு என்ன கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, நமக்கு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் எப்படி படைக்கப்பட்டது, யாரால படைக்கப்பட்டது, பிரம்மாவுடைய லைஃப் என்ன, மனுவோட லைஃப் என்ன, பிரஜாபதிகள்னா யாரு, ரிஷிகள்னா யாரு இல்லைங்களா, பிரம்ம ரிஷி யாரு, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த ஞானத்தை கொடுத்தார் பகவான். ஏன்னா பிரபஞ்சம் எப்படி படைக்கப்பட்டது, யாரால படைக்கப்பட்டது, இந்த மனித குலம் எப்படி தோன்றுது, இந்த கீதை யாருகிட்ட முதல்ல பகவான் ஒப்படைச்சார், அதுக்கப்புறம் ஏன் கீதை யாரா சரி வராம ஏன் போச்சு, இந்த ஞானத்தை பகவான் கொடுத்தார் நமக்கு. இந்த அத்தியாயத்தை முதல்ல சூரிய பகவான் கிட்ட இந்த உபதேசம் பண்ணியிருக்கிறார் இல்லைங்களா. அதுக்கப்புறமா சரியா ஃபாலோ பண்ணாம விட்டதுனாலதான் பகவான் துவாத யுகத்துல 3வது யுகத்துல பகவான் இங்க அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றாங்க. இந்த ஞானத்தை நம்ம கொடுத்தார். ஏன் பகவான் ஒரு யுகத்துக்கும் அவதாரம் கொடுக்கறான்றதையும் இந்த ஞானத்தை நமக்கு இல்லைங்களா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம். இந்த சாராம்சத்தை மறந்துடாதீங்க, எப்பவுமே அதை ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நான் இதான் உங்களுக்கு கோர்வையா சொல்லிட்டு வரேன். நான் லைன் பை லைன்ல 1 by 1 by 9 சொன்னீங்க. இந்த உன்னத ஞானத்தை கொடுத்தார். இப்ப பாருங்க, கர்ம யோகம் 5வது அத்தியாயத்துல நீ உன்னத ஞானத்தை அடைஞ்சிட்ட. கர்ம யோகத்துல 3வது அத்தியாயத்துல சொல்லி கொடுத்துட்டேன். ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவத்தையும், வர்ணாச தர்மத்தையும் 2வது அத்தியாயத்துல சொல்லி கொடுத்தேன். ஆனா 5வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா கர்ம யோகத்துல பகவான் உங்களோட நீ எப்படி செயல்படணும் பக்தி யோகம் மூலியமா சொல்றாரு. 5வது அத்தியாயம் ரொம்ப அழகான அத்தியாயம். நம்ம போன அத்தியாயம் பார்த்தோம் இல்லைங்களா. எப்படி நாம செயல்படணும், பக்தி யோகத்துல எப்படி நம்ம செயல்படணும், கர்ம யோகத்துல இருந்து எப்படி நம்ம செயல்படணும்ன்றது 5வது பதம் ரொம்ப நம்ம விரிவா நமக்கு இல்லைங்களா. சரி, இப்ப நாம 6வது பதம் இன்னைக்கு வந்துருக்கிறோம். இதுதான் கர்ம யோகத்திலே கடைசி அத்தியாயம். ரொம்ப அழகான அத்தியாயம். நம்ம இதை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி அஷ்டாங்க யோகம் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். இப்ப நம்ம அதுக்கு முன்னாடி இந்த 4 விதமா இந்த அத்தியாயத்தை நம்ம பிரிக்கிறோம்.
1ல இருந்து 9 வரைக்கும் மனதின் விரோதி யார் நண்பனா அப்படின்ற பார்க்க போறோம். அஷ்டாங்க யோகம் 10ல இருந்து 36, வெற்றி அடையாத யோகியின் கதி என்ன 37, 45, 46, 47 மிக உயர்ந்த யோகி அப்படின்றத பார்க்க போறோம். இப்ப நாம பார்க்க போறது மனமா விரோதியா அப்படின்றது 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் இப்ப பார்க்க போறோம். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரா பார்க்க போறோம். சரி, யோகா என்றால் என்ன, அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. யோகானா என்ன? இப்ப இந்த 7 சக்கராஸ் வச்சு நம்ம அது காமிச்சிருக்காங்க. இதுல நம்ம என்ன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லலாம். யோகா பயிற்சி பண்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க, இல்ல தெரிஞ்சவங்க ஹரே சொல்லலாம். கிருஷ்ணா பிரபுஜி. பதஞ்சலி ஹரே என்ன கிருஷ்ணா. சொல்றான்னா, நம்முடைய மனதை இப்போது இங்கே ஒரு இடத்தில் நிலைநிறுத்துவது அல்லது சேர்த்தல், அதுதான் யோகம்னு சொல்லப்படுது. பதஞ்சலி யோகத்துல பதஞ்சலி ஓகே. சொல்றாரு இப்போது இங்கே அப்படின்னு ம். சொல்றாரு. நம்ம மனசை மூலப்பொருள் பரமாத்மாவோட இணைக்கும் முயற்சி. அதுக்கு நம்ம என்னவெல்லாம் பயிற்சி பண்ணணுமோ அதெல்லாம் தான் அந்த அஷ்டாங்க யோகத்துல வருது. இது தைலதாரை போல நினைக்கணும், அப்புறம் நியமம் இயமம் எல்லாம் ஒரு 8 இது வருது. ஓகே. இந்த யோகான்னா எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, உடலும் மனமும் சேர்ந்து இயங்கணும். ஹரே கிருஷ்ணா உடலும் பிரபுஜி. உடலும் சொல்லுங்க. மனமும் சேர்ந்து இயங்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு ஓகே. அதுதான் முதல் யோகத்துடைய முதல் ஸ்டெப். இதுதான் யோகா ஃபர்ஸ்ட். உடல் ஒண்ணு சொல்லி மனசு ஒண்ணு சொல்லனா யோகா வராது. உட்காண்டா கூட தியானம் வராது. ஸோ உடலும் மனதும் ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரும் சேரணும். ஓகே. பிரபுஜி, மனம் உடல் ஆன்மா மூணுமே கனெக்ட் பண்றதுதான் யோகா. ஹரே ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். சரி, இப்போ இப்போ யோகத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நாம இது வரைக்கும் 5வது அத்தியாயம் வரைக்கும் நாம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த அத்தியாயத்துல பகவான் இது ஏன் கொடுக்குறாரு அப்படின்றது யாருக்காவது, ஏன்னா நீங்க முதல் லெவல்ல படிச்சிருப்பீங்க, இது ஏன் இந்த அத்தியாயத்துல நம்ம கொடுக்குறாரு? நீங்க முதல் லெவல் முடிச்சிருப்பீங்க இல்லைங்களா? அப்போ என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு புரிதல் இருந்தது தெரிஞ்சுக்கலாமா? இந்த இந்த அத்தியாயத்துல ஏன் இதை கொடுக்குறாரு? யோகத்துல ஏன் இதை பத்தி கொடுக்குறாரு? யோகத்தை பத்தி கொடுக்குறாரு ஏன்னா பிரபுஜி கர்மா பண்றதுக்கு இது ரொம்ப முக்கியம். இந்த உடலும் மனதும் ஆத்மாவும் இல்லாம நீங்க கர்மாவே செய்ய முடியாது, செயல் செய்ய முடியாது. இது நல்லா இருந்தாதான் அது பண்ண முடியும். ஓகே. இப்ப யோகான்றது பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாதது அப்படின்னு சொல்ல வர்றீங்க, அதான மாதாஜி பிரபுஜி? ஆமா, ஒரு முதல் ஸ்டேஜஸ்ல கண்டிப்பா தேவை அது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நம்ம சொல்லுங்க ஒரு bro. வேலை செய்யும் போது நம்ம மனசு அந்த இடத்துல ஈடுபடணும். அது ஒரு தியானம் தான். அதைத்தான் சொல்றாங்க. அது தைலதாரை போல நம்ம மனசை அதே கவனமா என்ன செய்யணும், என்ன செய்ய போறோம், என்ன அப்படின்றது நம்ம கேர்ஃபுல்லா அதை அப்படியே செய்யணுன்றது தான் அந்த கர்மயோகத்துக்கு. இதை ஒரு தியானம்னு நம்ம ஒரு பேரை வச்சுக்கலாம். அதாவது நம்ம என்ன சொல்றோம், அவன் பாரேன் எவ்வளவு கவனமா செய்யறான் அப்படிங்கிறாங்க. அதுதான் அந்த கவனம், அந்த ஈர்ப்போட அந்த வேலையில தன்னையே ஐக்கியப்படுத்திக்கிட்டு செய்யறது. அதுக்காக வேண்டி உன்னுடைய கர்மாவை இந்த மாதிரி பிரதிபலன் பார்க்காம ஒரு கருவியா இருந்து சிறப்பா செய்யணும் அப்படின்றதுக்கு தான் இந்த தியானத்தையே கொண்டு வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மாதாஜி. வேற யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. என்ன லெவல் 1 நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே. இப்போ யோகா என்றால் என்ன அப்படின்றத இப்ப பிரபுஜி மாதாஜி சொன்னாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போவோம். இப்போ இது ஏன் இப்ப அது இன்னும் நீங்க ஒரு சாராம்சத்தை உள்ள வரல, பகவான் ஏன் இந்த அத்தியாயத்தை இதை கொண்டு வந்தாருன்றத இன்னும் நீங்க அது கிட்ட வரல. இப்போ இந்த 7 சக்கராஸை பத்தி முதல்ல படிப்போம், அதுக்கப்புறம் உள்ள வரலாம். இப்ப 7 சக்கராஸ் என்னென்ன சக்கராஸ் இருக்கு அது யாருக்காவது தெரியுமா? எனக்கு தெரியும் பிரபுஜி. படத்துல சொல்லுங்க மாதாஜி. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். ஓகே, சரி.
இப்போ வந்து மூலாதாரம் சக்கரம் வந்து அது எந்த இடத்துல இருக்கும் அப்படின்றது, ஏன்னா உங்களுக்கு தெரியுதுனால கேட்கிறேன். மூலாதார சக்கரம் அது எந்த இடத்துல இயங்கும், அது எதனால எங்களுக்கு அப்படின்றது சொல்லப்பட்டது வந்து எங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லப்பட்டது வந்து சொல்லலாம். கருவாய்க்கும் எருவாய்க்கும் நடுவுல, அந்த கருவாய்க்கும் எருவாய்க்கும், அதாவது கருவாயின்றது செக்ஷுவல் கிளாண்டுக்கும் மோஷன் ம், போற இதுக்கும் நடுவுல ம். இருக்க புள்ளி, அது ஆல்மோஸ்ட் அந்த பின்னால இருக்கிற அந்த எலும்பினுடைய வால் பகுதி நுனியில பெரும்பாலும் இருக்கும். ஓகே ஓகே. இப்போ மாதாய் சொன்ன மாதிரிதான் அது மூலாதார சக்கரம் சொல்றது. அதுதான் அது சுருக்கமா மூலாதார சக்கரம் கருவாய்க்கும் அமைக்கப்படும். எருவாய்க்கும்ன்றவாங்க. ஆமா ஆமா ஆமா. அதாவது முதுகெலும்பு இருக்கு பாத்தீங்களா, முதுகெலும்போட அடிபாகம் ஆசான வாயு இருக்கு இல்லைங்களா, ஆசான வாயுக்கும் மற்றும் இந்த பிறப்புறுப்பு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுக்கு இடையில அமைந்துள்ளதுதான் இது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா இது ஒரு உயிர் வாழ்வுக்கு, அதாவது உயிர் வாழ்வுக்கு சிறிது தன்மையும் லட்சியம் மற்றும் தன்னுணர்வு ஆகிய உணர்ச்சிகளை வகைப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இந்த ஆதாரம் வந்து மூல ஆதாரம்ன்றது ரொம்ப நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் தான். மூலாதார சக்கரம் சொல்றது. நம்ம லட்சியம் இருக்கு, அந்த தன்னுணர்வு அடையிறோம் பாத்தீங்களா, அந்த உணர்ச்சிகளையே வகைப்படுத்துது. நம்மள வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போறதுதான் இந்த மூலச்சக்கரம். இப்ப இப்போ நீங்க இது 2வது லெவல்ல இருக்கீங்க இல்லையா, 3வது லெவல்ல இப்போ நாம ஒரு என்ஒய் படிச்சுட்டு இருக்கோம். என்ஒய் படிக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா முதல் ஸ்லோகத்திலேயே என்ன சொல்ல வருது பாத்தீங்கன்னா, வயிற்றை கண்ட்ரோல் பண்ணணும், பாலுணர்வு உறுப்பை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதாவது என்ஒயில முதல் மந்தத்துல முதல் அத்தியாயத்திலேயே முதல் ஸ்லோகத்திலேயே சொல்லப்படுது. செமக்குல என்ன, அது எப்படி நம்ம வயிற்றை கண்ட்ரோல் பண்ணும், பேச்சை எப்படி கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றது, இந்த 3 தன்மையை ரொம்ப அழகா கடைசியா சொன்னது இந்த பாலுணர்வு. இந்த பாலுணர்வுக்கு நம்ம எப்படி அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்ன்றது கூட நம்மளுடைய என்ஒயில ரொம்ப அழகா நமக்கு சொல்லி நம்மளுடைய இது பண்ணிருக்காங்க. அதுக்கு இந்த மூலாதாரம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூலாதார சக்கரம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு இந்த சக்கராஸ் பத்தி எல்லாம் ஓரளவுக்கு தான் தெரியும். அதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். ஏன்னா நமக்கு இது வந்து பகவத்கீதையில முக்கியத்துவம் கொடுக்கல, இது முக்கியத்துவம் கிடையாது. ஏன்னா பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல பகவான் இந்த யோகத்தை பயிலக்கூடாதுன்னு தான் பகவான் சொல்றாரு. அது முதல்ல நல்லா புரிஞ்சுக்கும். இந்த அத்தியாயத்துல ஆமா வந்து இதை பிரபுஜி, பயில ஆமா ஆமா காரணம் ஆமா. அது என்னன்னா, வந்து இது நம்ம பிடிக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நீங்க சொல்றது சரிதான், அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சொல்லுங்க மாத்தா. அந்த சக்தி ஓட்டம் வந்து எங்கேயாவது போய் லாக் ஆயிருச்சுன்னா அது பிரச்சனை ஆயிரும். இப்பெல்லாம் யூடியூப்ல எல்லாம் அதை பார்த்துட்டு செய்யறாங்க, அது ரொம்ப தப்பு. ஒரு குருவனுடைய பக்கத்துல இருந்து அவருடைய வழிகாட்டுதல் பிரகாரம் தான் நம்ம செய்யணும். இதெல்லாம் உடல்ல இருக்க 7 மையத்துல இருந்து பிறப்புற அந்த குண்டலினி மகாசக்தி அந்த மூலஸ்தானத்துல தான் இருக்கு, மூலாதாரத்துல. அது வந்து பயங்கர ஆற்றல் உடையது. அது எந்திரிச்சிருச்சுன்னா, எங்கேயாவது போய் லாக் ஆயிடுச்சுன்னா, அதை நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியலன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும். அவ்வளவுதான், அதோட சரி நம்ம லைஃப். அதனாலதான் யோகங்கள்லாம் வந்து சிறந்த ஒரு ஆசிரியர்களை வச்சு சின்ன வயசுல இருந்தே போய் பழகணும். நம்மள மாதிரி ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாம் போய் பண்றது அவ்வளவு சரியில்லை, அதுதான் சொல்லுவாங்க எல்லாம். ஓகே மாதா, ஓகே. இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஞானி என்ன பண்றார், அதாவது இமயமலை சாரல்னு எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். இப்ப அந்த சாரல்ல இந்த மாதிரி மனநிலையில உடல்ல வந்து துணி இல்லாம, அதாவது இடுப்பு பக்கம் துணி கட்டிட்டு அவர் இந்த மாதிரி யோகம் பண்ணிட்டு இருக்கார், யோகா பண்றார். இது நம்மளால பண்ண முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். நம்ம எல்லாம் கருமிகள் இல்லைங்களா? இந்த படத்துல உள்ள மாதிரி நம்ம செய்ய முடியுமா? அது இல்லாம இப்போ கூட பாத்தீங்கன்னா யூடியூப்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆளு அதாவது கழுத்து வரைக்கும் ஸ்னோ இருக்கு, அந்த பனிகள் மூடி இருக்கு, ஐஸ் கட்டி எல்லாம் மூடி இருக்கு. அது வரைக்குமே உள்ள அந்த ஸ்னோ இருக்க இடத்துல போய் ஒரு ஆள் தவம் இருக்காங்க, ஞானி தவம் இருக்கிறார். நம்ம உடம்புல ஒரு துணி கூட இல்லாம உட்காந்துட்டு தவம் பண்றாரு. நாம அதெல்லாம் பண்ண முடியுமா? இல்லைங்களா? சோ இது கடினம் தான், இந்த செயல் கடினம். இதுதான் இந்த 6வது அத்தியாயத்துல பகவான் கொடுக்கிறார். அதனால இந்த ஒரு சக்கராசை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சக்கராசை நம்ம எப்படி இயக்கணும், எப்படி இயங்கக்கூடாது, எப்படி அது வந்து செயல்படுதுன்றதையும் நாம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி.
இப்ப முதல் பிரபுஜி சக்கரம் நம்ம பிரபுஜி தெரிஞ்சுக்கிட்டோம். அது மூலாதாரம். பிரபுஜி இல்ல பிரபுஜி ஒரு நிமிஷம். சொல்லுங்க இந்த சொல்லுங்க. இந்த சக்கராசை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நம்ம பகவான் சொல்ற மாதிரி சாதாரண மெத்தட்ல சுத்த சத்துவத்துல ஒழுங்கா செயல்களை பண்ணின்னு இருந்தாலே எல்லா சக்கராவும் ஒழுங்கா வேலை பண்ணுமே. அதுக்காக கஷ்டப்பட்டு கான்சென்ட்ரேட் பண்ணி அதை பண்றதை விட சிம்பிளான மெத்தட்ல ஏதாவது கார்த்தால எழுந்தோமா, பல்ல தேய்ச்சோமா, போனோமா, பண்ணினோமா, யாரையும் கோச்சிக்காம நாம ஒழுங்கா இருந்தோமா, இதை பண்ணாலே சக்கராசெல்லாம் சூப்பரா ஆக்டிவேட் ஆயிடுமே. இது தனியா போய் உட்காந்து நான் சொல்ற யோகா என்னன்னா பாடி பிளெக்சிபிலிட்டிக்காக, வேற ஒண்ணும் இல்லை. இது குண்டலினி கிண்டலினிக்கெல்லாம் ஒன்னும், அதுக்கெல்லாம் குண்டலினி இருக்காத கூட தெரியாது நமக்கு முதல்ல. கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே மாதிரி ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப அதோட சாராம்சமே அப்படிதான் வரும். ஏன்னா சில பேரு யோகா நல்லா பண்றாங்க, அது நம்ம வந்து அது குறை சொல்லக்கூடாதுன்னு நம்மளுக்கு அது பக்குவமா அப்படி சொல்லிட்டு வரோம். ஒன்னொன்னா சொல்லிட்டு வரோம். இப்ப இரண்டாவது சக்கராசனம் சித்தர்கள், சித்த புருஷர்கள் வந்து அதுக்குன்னே பிறந்தவங்க, அவங்க செய்யலாம். ஆமா ஆமா. நம்மளுக்கு வந்து இந்த ஃபேமிலியில நம்ம பிறந்திருக்கோம், நம்ம பிறந்தது Okay. எந்த இடத்துலயோ நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ கடமை, அதைத்தான் நாம செய்யணும். அது நம்ம இந்த லைஃப்ல நல்ல சரிங்க. விதமா போயிட்டா நாளை பின்ன நம்ம சித்திர பிரபுஜி, ஒரு ஸ்மால் டிஃபரன்ஸ் ஆஃப் வியூ இந்த இடத்துல நான் சொல்ல சொல்லுங்க. ஆசைப்படுறேன். ஆக்சுவலா என்னன்னா, பிரபுஜி சொன்ன மாதிரி, மாதாஜி சொன்ன மாதிரியும் அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா டே டு டே லைஃப்ல டு கண்ட்ரோல் அவர் இமோஷன்ஸ் அண்ட் டெம்பர் வி நீட் டு கான்சென்ட்ரேட் ஆன் காட்ஸ் ஸ்பிரிட். சோ அதுக்கு நமக்கு தனியா டைம் ஒதுக்கி நம்ம we have to concentrate on that. அதுக்கு இந்த தியானம் தேவைதான் அப்படின்னு என்னோட ஒப்பீனியன். கண்டிப்பா மாதாஜி, நான் சொல்ல வரேன், அதையும் சொல்ல வரேன். பிரபுஜி, நீங்க ஹரே எல்லாரோட கிருஷ்ணா சாராம்சமா பிரபுஜி. நீங்க சொல்றது நான் சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, நான் ஒரு ராமாயணம் பார்த்தேன், பழைய மூவி. அதுல ராமர் அவரோட குரு கேக்குறாரு இந்த மாதிரி யோகா எதுக்காக பண்றோம் அப்படின்னு. அப்ப ராமர் இல்ல நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னும் போது அவரோட சோலை மட்டும் அப்படியே எடுத்து காட்டுறாரு. ஹியூமன் பீயிங்க்கு மட்டும்தான் இந்த 7 சக்ராஸ் இருக்கும். அதை ஆக்டிவேட் பண்ணாதான் அவன் மோக்ஷாக்கு போவான். எந்த உயிரினங்களுக்கு, மற்ற உயிரினங்களுக்கு இந்த இதெல்லாம் நம்மளுக்கு சொல்ல முடியாது. அதனாலதான் இந்த குருகுலம்ல இதெல்லாம் பல விதமான யோகாக்கள்லாம் பண்றாங்க. சோ நீயும் ராமா இதை கத்துக்கோ அப்படின்னு அந்த மூவில நான் பார்த்தேன். இந்த ஒரு சீன் மட்டும், அந்த வசிஷ்டரா அந்த குரு அவர் சொல்றாரு ராமர் கிட்ட, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. வெறும் இந்த ஹியூமன் பீயிங்ஸ் மட்டும்தான் இந்த 7 சக்ராஸ் இருக்கும், நாட் ஃபார் அனிமல்ஸ் அப்படின்னு சொன்னாரு. ஷேர் ஆமா. ஓகே, ரொம்ப அழகா இந்த சொல்லி விட்டீங்க. இப்போ என்னன்னா, இப்போ இந்த பதஞ்சலி முனிவர் ரொம்ப அழகா ஒரு தத்துவத்துல இந்த தத்துவம் மூலியமாக இப்படி செய்ய சொல்றாரு. ஏன்னா மனதை கண்ட்ரோல் பண்றது, புத்தியை கண்ட்ரோல் பண்றது, இந்த உடலை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த அஷ்டாங்க யோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ரொம்ப தெரிஞ்சுங்க. ஆனா அதுதான் நம்மளுடைய லைஃப் நினைச்சீங்கன்னா அது அபத்தம். அது இந்த மாதிரி செய்யக்கூடாது. அதுதான் இந்த அத்தியாயத்தோட சிறப்பம்சமே. இதோட இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்குதான் பகவான் ஒரு அத்தியாயம் 36ல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நம்ம தெளிவா கொடுக்குறாரு. 47 பதத்துல கடைசி கொஞ்சம் விரிவா கொடுக்குறாரு. ஏன்னா இந்த ஒரு பதம் எப்படி அவங்க யோகா உட்கார வச்சு எப்படி செய்யறாங்க, என்ன மாதிரி செயல்படுறாங்க அப்படின்றதையும் ஒரு ஸ்லோகமா நம்ம சொல்லி கொடுக்குறாரு. சரி, இப்ப நம்ம இரண்டாவது சக்கராசுக்கிட்ட உள்ள வரும். முதல் இந்த 7 சக்கராசு நிலையை பார்த்துடலாம், அதுக்கப்புறமா நம்ம உள்ள அத்தியாயத்துக்குள்ள போகலாம். இரண்டாவது சக்கராஸ், அதாவது சக்கரான்னு சொல்லப்படுது. அதோட தன்மை பாருங்க. தொப்புள் இருக்குங்களா, நம்மளோட தொப்புள் கொடி இருக்கு. அந்த தொப்புள் கொடி 4 விரலுக்கு அடியில சொல்லுவாங்க. அந்த 4 விரல் இருக்குல்ல, நம்ம விரல் உடைச்சு 4 தொப்புள் கீழே வச்சீங்கன்னா அந்த இடத்துல தான் அதோட இருக்கு. அதாவது பாலுநூற்கான அடிப்படை தேவை, படைப்பாற்றல் மற்றும் சுய மதிப்பு ஆகியவை அடங்கும் சொல்லப்படுது இந்த சக்கராஸ். மூன்றாவது மணிப்புரா சக்கராஸ் பாத்தீங்கன்னா தொப்புளுக்கு விலா எலும்புக்கும் அந்த விலா எலும்பு கூடு இருக்கு பாத்தீங்களா, அதோட அடிப்பகுதியில் தான் இடையே, அதாவது கூறிய பின்னால் பகுதியில் அமைந்துள்ளதுன்னு சொல்லப்படுது. இதோட குணம், இதோட சைலன்ஸ், இதோட இது பாத்தீங்கன்னா ஈகோ, கோபம் மற்றும் இந்த ஆக்கிரமிப்பு போன்ற உணர்ச்சிகளை வகைப்படுத்தப்படுகிறது இந்த சக்கராஸ். அந்த மாதிரி ஈகோ உள்ள தன்மை உள்ளவங்க, இந்த கோபப்படுறவங்க,
நான் என்ற அகந்தையோட இருக்கிறவங்க, மற்றவங்களுடைய பொருளை அபகரிக்கிறவங்க, இந்த மாதிரி தன்மை உள்ளவங்களை வந்து அந்த உணர்ச்சி இது அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது, அதாவது வகைப்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி பாருங்க அனகா சக்கரம், அதே இதயத்துல நம்ம இதய சக்கரம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த சக்கரம் வந்து ஹார்ட் பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இது வந்து சமநிலையில இருக்கும், அது சமநிலையில் உள்ள இடையாகும் சொல்லப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரேமத்துல, அதாவது பிரேமத்திலேயே மோகம் இல்லாத பிரேமமா இருக்கணும், மோகம் இல்லாம இருக்கணும். காதல், அதை சொல்ல போனா காதல், இணைப்பு, இந்த இரக்கம், நம்பிக்கை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம், அந்த பேர் ஆர்வம், ரொம்ப இன்ட்ரெஸ்டா படிக்கணும், இன்ட்ரெஸ்டா கேட்கறவங்க, அந்த உணர்ச்சி எல்லாம் இது வகைப்படுத்தப்படுகிறது இந்த சக்கராஸ். அஞ்சாவது பாத்தீங்கன்னா அதாவது விசுத்த சக்கரம் சொல்லப்படுவாங்க, அது தொண்டை கிட்ட இருக்கும். இந்த படத்துல பாக்குறீங்களா, தொண்டை கிட்ட இருக்கும் பாருங்க, அது கிட்ட கழுத்து கிட்ட இருக்கும். இந்த சக்கராஸ் வந்து என்னன்னா, இதோட தன்மை பார்த்தீங்கன்னா, இந்த தைராய்டு சுரப்பில இப்ப நான் சொல்றாங்க பாருங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வர்றதுக்கு வராம கண்ட்ரோல் பண்றதா இந்த சக்கராஸோட தன்மை. இது நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, பிசிக்கலா நம்ம என்ன பண்ணணும், உத்தியோகம் கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல ஒரு செய்யணும் அப்படின்றத ஒரு ரொம்ப ஃபாஸ்ட் செய்யணும், அது ரொம்ப யோசனை பண்ணி நல்லபடியா முடிக்கணும் அப்படின்றத அது கொடுக்கும். அதே மாதிரி உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தின் வெளிப்பாடு நமக்கு இது உண்டாக்கும். நம்பிக்கை மற்றும் 4 தொடர்புள்ளவர்களும் திறன் ஆகியவற்றை தொடர்புடையது சொல்லப்படும் இந்த சக்கராஸ். அஞ்சனா சக்கராஸ்ன்றது 6வது சக்கராஸ், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சக்கராஸ். வேதங்கள்ல ரொம்ப அழகா பகவான் போன அத்தியாயத்துல நாம இதை பத்தி படிச்சோம், 27, 26, 27 பதத்துல நம்ம படிச்சோம். இதுல என்ன சொல்றது பாருங்க, 2 புருவத்துக்கு நடுவுல, நம்ம கண்களோட 2 புருவத்துல நடுவுல நெத்திக்கிட்ட அது இருக்கு. அது 3வது கண்ணுன்னு வேற சொல்லுவாங்க, அந்த சக்கராசை வந்து 3வது கண் தான் சொல்லுவாங்க. இது ஆசன பயிற்சியின் போது அதிக சொறிவு மற்றும் விழிப்புணர்வு வளர்க்க ஒரு மைய புள்ளியாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த சக்கராசை யாரெல்லாம் தியானிக்கிறாங்களோ, அந்த கடந்த கால வாழ்க்கையெல்லாம் இருக்குங்களா, அந்த கர்மா, அதெல்லாம் அழிக்கிற தன்மை உள்ளது. அதுல இருந்து நமக்கு வந்து விடுதலை கொடுக்கறதுக்கு நமக்கு எல்லா விதமான சாரம்சமும் இந்த அஞ்சனா சக்கராஸ். அதுதான் நம்ம பகவான் என்ன சொல்லுவாங்கன்னா வேதம் மூலியமா, நம்ம ஹரிநாமத்தை பகவான் நாமத்தை சொல்லும் போது பாத்தீங்கன்னா, பகவானுடைய விக்கிரகத்தை பார்த்து சொல்லலாம். பகவானுடைய விக்கிரகத்தை நம்ம உள்வாங்கி, நம்ம அது வந்து ஒரு உள்வாங்கிக்கிட்டு நம்ம எழுத்தாப்புல உட்கார வச்சு நம்ம கற்பனையிலேயே அவரை நினைச்சுக்கிட்டே அப்படியே தியானம் பண்ணலாம். இது ஒரு செயல், இது பக்தி யோகத்துல சொல்லப்படுது. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்ல போறாங்கன்னா, நம்மளுடைய கண்ணை திறந்து நாசி, அந்த மூக்கு இருக்கு பார்த்தீங்களா, நாசிக்கு நடுவுல அந்த மூக்கு முடியல இந்த 2 கண்ணு பார்வையும் கொண்டு வந்து வைக்கணும். வச்சு நாம தியானம் பண்ணோம்னா நம்ம வந்து இந்த அஞ்சனா சக்கராஸ் வந்து ரொம்ப அழகா நம்ம ரொட்டேட் ஆகும். இப்ப இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே வந்து அந்த சுய அறிவுல நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய சாராம்சம் ஞானம் கிடைக்கும் இந்த சக்கராஸ். இந்த சக்கராஸ்னால எல்லா சக்கராஸும் ரொட்டேட் ஆகும், நல்ல ஒரு பங்கு இயல்பு நிலையோட நல்ல ஒரு தன்மையோட அது இயங்க ஆரம்பிக்கும் இந்த சக்கராஸ்னால. அப்புறம் 7வது சக்கராஸ், அது வந்து கிரீடம் சக்கராஸ் சொல்லுவாங்க, தலைக்கு மேல இருக்கும், டாப்ல இருக்கார். அவர் தான் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல நம்ம எல்லாம் வந்து ஒரு மூலஸ்தான கோவில போறதுக்கு முன்னாடி அந்த கொடிமரம் பக்கத்துல எப்படி நாம சாமி கும்பிடணும், அதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன், சொல்லிருப்போம்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா கொடிமரத்தை கிட்ட இருக்கும்போது நாம எப்படி கும்பிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெற்கு பக்கம் நின்றுகிட்டு நம்ம முகம் வந்து வடக்கு பக்கம் பார்க்கணும், நம்ம முகம் வந்து வடக்கு பக்கம் பார்க்கணும். நம்ம தெற்கு பக்கம் நின்றுகிட்டு முகத்தை வந்து வடக்கு பக்கம் பார்த்துக்கிட்டு கையை வந்து 2 கையும் நேரா வந்து அந்த பலிப்பீடத்துக்கும் கொடிமரத்துக்கும் நடுவுல நின்று நாம அந்த கையை 2 கையும் நேர தூக்கி நல்லா ஹைட்டா நல்லா தூக்கி நேரா வச்சு நிக்கணும். அதே மாதிரி 2 காலையும் அகட்டக்கூடாது, 2 காலையும் ஒன்னா ஒட்ட வச்சு நம்ம பண்ணோம்னா அப்போ இந்த சக்கராசு ரொம்ப அழகா இயங்கும். ஏன்னா நம்ம கை அந்த கொடிமரத்து பலிப்பீடம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் ஒரு அந்த கோவிலோட முக்கியமான மூல ஆதாரமே அங்கதான் இருக்கு. எப்படி பகவான் விக்கிரக ரூபத்துல எங்க உள்ள இருக்கிறாரோ, அதே மாதிரி அதுக்கும் அந்த பகவானுடைய விக்கிரகத்துக்கும் இந்த பலிப்பீடத்துக்கு உள்ள கனெக்டிங்கே இங்கதான். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடம், முக்கியமான இடம். அந்த விக்கிரகத்துக்குள்ள அந்த உயிர் ஊட்டுறதே வந்து இந்த இடம் தான், பலிப்பீடம் தான். அதான் கொடிமரத்து பக்கத்துல நம்ம விழுந்து நமஸ்காரம் பண்ணணும், ஆத்ம நிவேதனம் பண்ணணும். அதே மாதிரி கையை வந்து 2 கையை நல்ல ஹைட்டா தூக்கி அங்க நாம இந்த மாதிரி பண்ணோம்னா இந்த சக்கராஸ் வந்து ரொம்ப அழகா நமக்கு இயங்க சொல்லப்படுது. ரொம்ப
இது 7வது சக்கரமா சொல்றது. இது எப்படின்னா ஞானத்தை வளர்க்கறது, அறிவாளி மற்ற சிந்தனைய, ஆற்றல் திறனை, எல்லா விதமான ஞானத்தையும் உள்வாங்குற சக்தி இந்த சக்கராஸ் இருக்கு. நீங்க அந்த இடத்துல நின்றுகிட்டு பகவானை நினைச்சுக்கிட்டு தெற்கு பக்கம் நிக்கிட்டு வலது பக்கம் முகத்தை வச்சுக்கிட்டு கையை 2 கையை தூக்கி நேரா வச்சு நீங்க வச்சு பாருங்களேன். இந்த வலது கை இருக்குங்களா, ஹரே கிருஷ்ணா, இடது கை இந்த மேற்கு பக்கமும், வலது கை கிழக்கு பக்கம் பார்த்தாம 2 கையை மேல தூக்கி நம்ம நெத்தி தலைக்கு மேல வச்சு நிக்கணும். அப்படியே சில பேர் ஒத்த காலில் நிற்பாங்க. ஒத்த கால் நிக்க தேவையில்ல, 2 காலையும் ஒன்னா ஒட்ட வச்சு நம்ம பண்ணோம்னா, ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ எனர்ஜி இருக்கும். எங்க நமக்கு மூலஸ்தானத்துல எவ்வளவு எனர்ஜி கிடைக்குதோ அதே எனர்ஜி இங்க பலிபீடத்துல கிடைக்கும். நீங்க பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது கோவில்ல பாத்தீங்கன்னா முதல்ல பலிபீடத்துல நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. 8 விதமான பலிபீடம் இருக்கும், 8 திசையிலையும் பலிபீடம் இருக்கும். ஏன்னா கோவிலோட முக்கியமா அந்த மூலஸ்தானத்துக்கு உயிரூட்டுறதே இந்த 8 விதமான இதுதான். நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த சக்கராஸ் அந்த மாதிரி நம்ம கோவில எப்படி இயக்குறதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இனி உள்ள விஷயம் போவோம். இந்த 7 சக்கராஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனி பகவான் என்ன ஒரு ஸ்லோகம் மூலியமா நம்ம என்ன சொல்றோம். இப்போ அஷ்ட அங்க யோகம் சொல்லப்படுது. அதாவது 8 விதமான அங்க இணைப்பு நம்ம கொடுக்க போறாரு. இப்ப நம்ம உடம்புல 8 விதமான அங்க இணைப்பு. இப்போ முதல் நிலை பாத்தீங்கன்னா ஏமம், வெளிப்புற பண்புகள் சொல்லப்படுது. வெளிப்புற பண்புகள். 2வது நியமனம், அதாவது உட்புற பண்புகள். 3வது ஆசனம், எப்படி நம்ம ஆசனம் அமைக்கிறது, எப்படி உட்காந்து எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்றதையும், உட்காரும் விதமும் அந்த தியான முறையும் நமக்கு இந்த பதம் மூலியமா, இந்த ஆசனம் மூலியமா நம்ம சொல்ல கொடுக்குறாரு. பிராணாயனம் சொல்லப்படுதுன்னா மூச்சு பயிற்சி, எப்படி நம்ம பிராணாயனம் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப அழகா இது நம்ம இந்த 4வது லெவல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வித்யாகாரம் சொல்லப்படுதுன்னா புலன்களை அடக்குதல், நம்முடைய புலன்களை எப்படி நம்ம அடக்கணும்ன்றதையும் இந்த வித்யாகாரம் மூலியமா நம்ம செய்யலாம். தாரணை கவனித்து ஒருமித்தல். தியானம் பாத்தீங்கன்னா தியான நிலையில் உட்புணர்தல், எப்படி நம்ம உட்கொள்ளணும் அப்படின்றதையும் இந்த லெவல் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இது மூலியமா 8வது நிலை பாத்தீங்கன்னா சமாதி நிலை. இந்த சமாதி நிலை சொல்றது நிறைய பேருக்கு என்ன தவறாக புரிஞ்சிருக்கிறாங்க. சமாதி நிலை அடைஞ்சிட்டா நாம முக்தி அடைஞ்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா கிடையாது. சமாதி நிலை சொல்லப்படுறது என்னன்னா, நாம இந்த உடலையும் ஆத்மாவையும், ஆத்மா சொல்றது ஆத்மா ஒரு பக்கம் இருந்தாலும் உடலையும் சரி, மனதையும் சரி, புத்தியும் சரி, இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்ட பிறகு நம்ம சமாதி நிலை அடையும். சமாதி நிலை அடைஞ்சா மாத்திரம் போதுமா? அடுத்த ஸ்டேஜ் என்ன? நம்ம பகவான் லோகத்துக்கு போறதுதான். இந்த மனதை, இந்த புத்தி, இந்த உடலையும் சரி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுதான் இந்த 7 விதமான ஆசனம் அமைச்சு 8வது நிலையை நம்ம அடையும். இது அடைஞ்சா மட்டும் போதுமா? நம்ம பக்தி யோகம் பண்ணாதான் பகவான் லோகத்துக்கு போக முடியும். பிறப்பே கிடையாது நமக்கு. அதுக்குள்ள சாராம்சம் தான் இந்த 8 விதமான அங்க இணைப்புகளை நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஒரு அத்தியாயம், ஒரு ஸ்லோகம் மூலியமா நமக்கு பகவான் ரொம்ப அழகா நம்ம கொடுக்க போறாங்க. சரி, நாம போன அத்தியாயத்துல 27, 28வது பாகத்துல நம்ம படிச்சோம். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? பிராணாயம் பத்தி நம்ம படிச்சோம். சரி, இந்த பதம் ஒரு ஆள் படிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கிறேன். ஸ்பர்ஷான் கிருத்வா பஹிர்பாஹ்யாம்ஷ் சக்ஷுஷ சைவாந்தரே ப்ருவோஹ பிராணாபானௌ சமௌ கிருத்வா நாசாப்யந்திரசாரிணௌ. அடுத்ததும் படிக்கணும். படிங்க 28 படிச்சு வரேன். யதேந்திரியமனோ புத்திர் முனிர் மோக்ஷ பராயணஹ விகதேச்சா பயக்ரோதோ யஹ சதா முக்த ஏவ சஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது என்னதுன்னா பிராணாயம் பத்தி சொல்லப்படுறாங்க, மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும் அப்படின்றத நாம போன அத்தியாயத்துல படிச்சோம். எல்லா புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, எல்லா விஷயங்களையும் வெளியே நிறுத்தணும். புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாச காற்றையும் நிறுத்தி, சுவாசங்களை நிறுத்தி, மனம் புலன்கள் அறிவை இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்கிய விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை பயம் கோபம் விடுபடுகிறான். எப்பொழுதுமே இந்த நிலையில இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. இந்த நிலையில யாரெல்லாம் நாமோ இது எதுக்காக இயங்கும்? அஞ்சனா சக்கரம். இந்த அஞ்சனா சக்கரத்தை இயக்க ஆரம்பிச்சாவே போதும்.
நம்ம எல்லா விதமான செயல்பாடும் இந்த கோபமே நமக்கு வராது. இப்ப நம்ம ஏதோ ஒரு டென்ஷனா இருந்தோம்னு வச்சுங்களேன், உட்காந்து டக்குனு ஜபமாலை எடுத்து ஒரு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லுங்க, பகவான் நினைச்சு ஒரு சொல்ல ஆரம்பிச்சிருங்களேன், இந்த சக்கராஸ் அழகா சூப்பரா ஆயிடும். இதுக்காக நம்ம உட்காந்து ஆசனம் அமைக்கணும். ஒரு ஆசனம் எப்படி அமைக்கணும், உட்கார பண்ணா நம்ம அந்த காலத்துல பண்றது எப்படி, அதாவது மேடும் இல்லாம உயர்வாகவும் இல்லாம தாழ்வாகவும் இல்லாம சமநிலையில ஒரு இடத்துல ஒரு இடத்த சூஸ் பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு புல்ல அருகம்புல்ல போட்டு அதுக்கு மேல மான் தோலை போட்டு இப்படி ஒன்னொன்னா ஆசனம் அமைக்கணும். ஆசனம் அமைச்சு அதுக்கப்புறம் உட்கார்ந்து நம்ம அதாவது தூணு விடக்கூடாது, ஸ்ட்ரைட்டா உட்காரணும், 2 காலையும் நம்ம மடக்கி வச்சு இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இப்ப எப்படி ரொம்ப அழகா சொல்லுவாங்க இந்த அத்தியாயம் மூலமா. இந்த மாதிரிலாம் செஞ்சு நாமும் அந்த யோக பயிற்சி நம்ம பண்றது அதே என்ன இடத்துலயே உட்கார்ந்த இடத்துல படுத்த இடத்துல டக்குன்னு பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சோம்னா சக்கராஸ் இயங்க ஆரம்பிச்சோம். இது பக்தி யோகத்துல சிறப்பா நம்ம சொல்லப்போம் இல்லைங்களா. இது போன அத்தியாயத்துல நம்ம படிச்சோம். இப்போ இந்த அத்தியாயத்தோட முதல் ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்ல வராங்க பாப்போமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. श्री भगवानुवाच अनाश्रितः फलं कार्यं कर्म करोति यः स सनन्यासी च योगीशन निर्गणीन शाक्रियः. हरे कृष्ण प्रभु जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இடத்துல பாருங்க, புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், செயலின் பலன்களை பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவன் சன்னியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறான் தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலாற்றுவும் அல்ல. ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. சரி, இப்ப பகவான் இது சொன்னது உங்களுக்கு என்ன மாதிரி புரியல அடைஞ்சிருக்கு, நீங்க தான் பதில் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா, நீங்களே சொல்லுங்க. இப்ப இவ்வளவு நேரம் நம்ம படிச்சோம். அதாவது இதுல எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, இந்த செயல்களுடைய பலன்களை கொடுத்துட்டு நல்ல செயல்களை திறமையா செஞ்சு கடமைகளை தனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை எந்த விதமான பலனும் எதிர்பார்க்காம ஒருத்தர் செஞ்சான்னா அவன் இந்த வேள்வி இந்த யாகம் இவன் பண்றவாளை விட இவன் எவ்வளவோ பெட்டர். ஹரே கிருஷ்ணா, ரொம்ப அழகா. ஹரே கிருஷ்ணா, ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா, ஐயோ எனக்கு நான் போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணணும் தெரியல, பாவம் பண்ணணும்னு தெரியல, நான் இப்போ இந்த வாழ்நாள்லயே நிறைய துன்பங்கள் பண்ணிட்டேன், ஆனா நான் கோயிலா போகணும், நான் வேள்வி நான் நிறைய பேருக்கு நான் இது கொடுக்கணும் அதை கொடுக்கணும், வேள்வி உருவாக்கி கோயிலுக்கு ஏதாவது பண்ணணும், இதெல்லாம் செய்யறாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் செய்யறதோட இதெல்லாம் வேண்டாம், இது முடிஞ்சு போன விஷயம். அதை திரும்ப திரும்ப நினைச்சிருந்தேன்னா நாம தப்பதான் நடந்துட்டே இருக்கும். ஆனா நம்ம கடமை இது வரைக்கும் முடிஞ்சு போன விஷயத்த நம்ம பேசாம நமக்கு இனிமேற்காவது என்ன செய்யணும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கடமைய கரெக்டா எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம பற்றற்ற தன்மையா நாம செய்ய ஆரம்பிச்சாவே போதும். நாம சன்னியாசி யோகி இங்க எல்லா விட உசந்தா ஆயிடும். மகாத்மான்றார் பகவான். உன் கடமையை நீ சரிவர செய்கின்ற, எதிர்பார்ப்பு இல்லாம செய்கின்ற. எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம செய்யறோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மையான யோகி. அவன் தான் உண்மையான சன்னியாசி ஆகிறோம். அதை விட்டுட்டு நான் வேள்வி மூட்டுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், நான் இதை அது மாதிரி செய்யறது பாத்தீங்கன்னா காலவரியம் தான் நமக்கு ஆகும். அப்போ பக்குவமான துறவியின் அளவுகோல் என்ன? பக்குவமான ஒரு துறவியோட அளவுகோல் பாருங்க, எந்த ஒரு விளைவிலுமே பற்று இல்லை, எதிர்பார்ப்பே இல்லை. அவனுக்கு எதிர்பார்ப்பே தேவையில்லைன்றான். எதிர்பார்த்தாதானே நமக்கு அந்த பற்றே வருது. எதிர்பார்க்கலாம் நமக்கு தேவையே இல்லையே. எனக்கு இது நடந்தே ஆகணும்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா பற்று. இது எனக்கு இதெல்லாம் தெரியாதுப்பா, இது நடந்தே ஆகணும் அப்படின்னுவான். அது அப்ப அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா அவன் பௌதிகவாதி. ஆன்மீகவாதின்னா அப்படி சொல்ல மாட்டான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் அகர்ம பணியில செய்யறான். இது அவனுடைய கர்மா, அதை அவன் செஞ்சுதான் ஆகணும், அவன் செய்யணும். அப்படி அவன் செய்யலன்னா அந்த கர்மா அவனைதான் பாதிக்கும். நம்மளுடைய கர்மா நாம என்ன செய்யணும் அப்படின்றது அகர்மவாதிகள் அதை புரிஞ்சிட்டு அந்த தன்மையோட செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. யாரையும் அதட்டி கேட்க மாட்டாங்க. அதட்டம் அது இப்படி செய், இதுதான் பண்ணணும் நீ அப்படின்னு ஒரு ரசோகுணத்துல போக மாட்டாங்க. அப்படி போறதுன்னா அவங்க பற்றாயிரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் நம்ம குடும்பத்திலே நம்ம சமுதாயத்திலையும்
நேர் எதிர்மறையா இருக்கும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படிலாம் இருந்தா எப்படி நம்ம வாழ முடியும் அப்படின்னு நிறைய பேர், உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இது தெரியும். ஆனா இது எப்படின்னா, இது இப்படிதான், வேதம் இப்படிதான் சொல்லுது. ஆனா நம்மளுடைய செயல்ல அது பக்குவம் அடைய அது உடனே ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் அது செயல்பட்டு அதை பண்ணதான் அது பூர்ண அடைய முடியும். உடனே டக்குன்னு இது பண்ணிட்டு ரிஜெக்டும் பண்ணக்கூடாது. அதை புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே நம்ம பக்குவம் இல்லை, நம்ம இனிமேட்டா அது பக்குவம் அடையும் அப்படின்னு நினைச்சு வரணும். ஆனா இது கொஞ்சம் கடினம் தான். அதே பகவான் சொல்றார், இதே அத்தியாயத்துல சொல்றார், கொஞ்சம் கடினம் தான். ஆனா அது முறைப்படுத்தி நீ செயல்பட அது உனக்கு ரொம்ப சுலபமாக வந்துரும்ன்றார். ஆனா அஷ்டாங்க யோகம் பார்த்தீங்கன்னா கடமைக்காக செயல்படுதல். இப்ப நான் சொன்ன பார்த்தீங்களா, புத்தியையும் மனதையும் உடலையும் கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் நம்ம சொல்றோம். அப்ப என்ன இதுக்கு எதிர்பார்ப்பு. அப்ப எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கு. ஏன் நம்ம எதிர்பார்க்கிறோம்? நமக்கு பாத்தீங்கன்னா உடலை கண்ட்ரோலா வச்சுக்கணும், அப்பதான் நாம ஆரோக்கியமா இருக்க முடியும். அப்ப என்ன ஆச்சு பாருங்க, அதுக்காக நம்ம உடலை வருத்திக்கிறோம், ஏதாவது ஒரு வகையில செய்யறோம். அந்த டைம் கால வரையும் வேஸ்ட் தான் பகவான் பக்தி யோகத்துல பண்ணுங்கன்றார். ஏன்னா திரும்ப திரும்ப அதான் இதுல சொல்லிக்கிட்டே இருப்பார். அஷ்டாங்க யோகம் கடமைக்காக செயல்படுறதுதான். ஆனா அதே நம்ம வாழ்வில் எடுத்துக்கூடாது. அந்த வாழ்வில கொண்டு வரக்கூடாது. அந்த மனதையும் புத்தியும் கண்ட்ரோல் பண்றாங்க. சொல்லுங்க பிரபு. பிரபுஜி, எனக்கு ஒரு டவுட் இது. இந்த சக்கராஸ ஓபன் பண்றேன், சக்கராஸ நம்ம 6 சக்கராஸ்ல ஒவ்வொரு சக்கராஸுக்கு உண்டான பலன்கள் என்னன்றதும், இதை ஓபன் பண்ணா இது வரும், இது ஓபன் பண்ணா அது வரும்னு அவன் நினைக்கிறதே எதிர்பார்ப்பு தானே. இன்ஃபேக்ட் அதிகம். அதுக்கு பதிலாக சாதாரண அவர் சொன்ன பக்தி யோகத்துல ராமா கிருஷ்ணா சொல்லிட்டு வேலையை பண்ணிட்டு போனாலும் எல்லா சக்கரம் ஓபன் ஆகும். அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா இப்ப நம்ம கலியுகத்துல இந்த மாதிரி இதுக்கு ஒரு தனி ஒரு ஆச்சாரிகள் இருக்காங்க. தப்புன்னு சொல்ல வரல, தவறுன்னு சொல்ல வரல. அது செயல்படுறதும் தான் இருப்பாங்க. இப்ப நம்ம அதுக்காக யோகா பண்றவங்க எல்லாமே தப்பான ஆளுன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் அது கால விரியும், நம்ம டைம் வேஸ்ட் பண்றோம். அதுதான் சொல்ல வருது. அந்த டைமுக்கு நீங்க பக்தி யோகம் பண்ணுங்கன்றாரு. அது நம்மளுடைய யோகம், அஷ்டாங்க யோகம்ன்றது கடமைக்காக தான். அது நம்மளுடைய கடமைக்காக செய்யலாம் அப்படின்ற இதுதான். பக்குவமுடைய தனது கடமையிலே விடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறாரு. குழப்பத்தை நீக்குவதற்காக பகவான் கிருஷ்ணர் உணர்வை மீண்டும் உரைக்கிறார்கள். நமக்கு திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. இப்ப ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல ஒரு சாரம் சொன்னா நாம இதை புரிஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் சிறப்பா நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கலாம். பக்குவமான துறவின் விளக்கம் பாருங்க. சுயநலம் இல்லாமல் பகவான் கிருஷ்ணர் உணர்வு திருப்திக்காக உழைப்பவர் அஷ்டாங்க யோகத்தோட யோகி ஆகிறான். அந்த நேரத்துல பகவானுடைய உணர்வோட நாம சேவையை பண்றதுதான் நம்மளோட உணர்வு நமக்கு இது கொடுக்கணும். அதுதான் பகவான் இந்த அத்தியாயத்துல கோடி வருஷத்துக்கு முன்னாடியே, பதஞ்சலி முனி உருவாகிறதுக்கு முன்னாடியே அந்த அஷ்டாங்க யோகத்துல முடியிட சூரிய பகவானுக்கிட்ட இந்த உபதேசம் பண்ணிட்டார் பகவான். அப்ப நம்மளுடைய உணர்வு எப்படி இருக்கணும் பாருங்க. பகவானுடைய உணர்வோட தான் இருக்கு. அவரை திருப்திப்படுத்தணும், அவருக்கு நாமும் சேவை பண்ணணும், நித்திய சேவனாக நாம செயல்படணும். அப்போ இந்த பகவத்கீதையை நம்ம பிரச்சாரம் பண்ணலாம். பகவத்கீதை புக்கை யாருக்காவது வாங்கி நம்ம பிரசன்ட் பண்ணலாம். நமக்கு ஏதாவது ஒரு கடினமான நேரத்துல சிந்திக்க முடியாத ஒரு செயல், நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா நாம எல்லாம் கருமிகள் தானே, நமக்கு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையோட டைம்ல நம்ம உட்காந்து இந்த மாதிரி ஜபம் பண்ணாவே போதும். கொஞ்ச நேரம் ஒரு ரவுண்டு நீங்க பண்ணாவே போதும், எல்லா ப்ராப்ளம் சால்வ் பண்ணிடலாம். அப்படி இல்லையா, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு, ஒரு 15 நாளைக்கு ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் இந்த மாதிரி கோயில பஜனை கலந்துட்டா போதும். அதுல கலந்துட்டீங்கன்னா போதும், அந்த உணர்வோட நீங்க அந்த மாசம் ஃபுல்லா டிராவல் ஆகுவீங்க. எல்லா பிரச்சனையும் நமக்கு விடிவு வரும். தெரியல. ஹரே கிருஷ்ணா. 2வது பதம் என்ன சொல்றாங்க பாப்போம்மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம கிருஷ்ணா உணர்வுல நம்ம இருக்கும் பொழுது அந்த நம்ம கிருஷ்ணனுக்கு திருப்திக்காக நம்ம எல்லா காரியத்தையும் செய்யறோம் இல்லையா? அப்ப நம்ம ஏம நியமத்தை கடைபிடிக்காம செய்ய போறது இல்ல. குளிக்கிறோம், பல்லு விளக்குறோம், சுத்தமா இருக்கிறோம், நாம சுத்தமா இருக்கிறோம் எல்லாமே. அப்புறம் அதே உணர்வோடையே நம்ம ஈடுபட்டு செய்யறோம். அப்படிங்கும்போது அந்த என்ன சொல்றது, புலன்கள் தன்னால அடங்கிரும்.
கவனத்தையும் ஒரே இடத்துலயே கண்டிப்பா. கிருஷ்ணர் மேலேயே நம்ம இது பண்ணிடுறோம். அப்புறம் வந்து இந்த பிராணாயாமன்ற கான்செப்ட் வந்து நம்ம அந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றோம் பாத்தீங்களா, அதுல முதல்ல ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தாலும் போக போக அந்த சுவாசம் வந்து நீளமாக சமநிலைப்படுத்தப்பட்டு, அதாவது எவ்வளவு உள்வாங்குறோமோ அவ்வளவு வெளிவிடுறாப்புலதான் அந்த மந்திரம் அமைஞ்சிருக்கு. நான் என்னுடைய பிராக்டிஸ்ல அந்த மாதிரி. ஆமா, அதுவும் வந்துருது. அப்புறம் அதுலயே நம்ம ஐக்கியமாயிடுறோம் பாத்தீங்களா அந்த பூஜை முடிவுல. அப்ப அந்த பகவானோடய நம்ம இணைஞ்சிடறோம். அப்ப இந்த அஷ்ட யோகங்களுமே அதுல வந்து நம்மள ஆட்டோமேட்டிக்கா அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே கரெக்டா அது வந்துருது பிரபுஜி. இது சொல்றது எல்லாருமே நம்ம நினைச்சு பார்த்தோம்னா அப்படிதான் வரும். குளிக்காம இருக்கோமா, பல்லு விளக்காம செய்ய முடியுமா, அந்த இடத்த கிளீன் பண்ணாம செய்ய முடியுமா? சரி, வேற நினைப்பை எங்கேயாவது வச்சுக்கிட்டு நம்ம அதை பண்ண முடியுமா? முடியாது. உட்கார்ந்துதான் நம்ம வந்து நம்ம மந்திரத்தை சொல்லணும். வேலை செஞ்சுக்கிட்டே சொல்றது வந்து ஏனோ தானு சொல்றதுதான். உட்கார்ந்துகிட்டு சொல்லும் போதுதான், நேரா நிமிர்ந்து உட்கார்ந்து சொல்லும் போதே அந்த மூச்சு காற்றும் ஒரு நெறிப்படுத்தப்படுது, அந்த பிராணாயாமம் வந்துருது. எதை ஒண்ணா தீவிரமா நினைச்சுக்கிட்டே நம்ம சொல்றோமோ அப்ப நம்ம புலன்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆக்னா சக்கரத்துலதான் நமக்கு போய் நிக்கும். அந்த இடத்துலதான் நமக்கு போய் நிக்கும். இந்த மாதிரி இது படிப்படியா அந்த லெவலுக்கு தான் நம்மளை கூட்டிட்டு போகுது. இல்ல மாதாஜி சொல்றதுல பிரபுஜி, இந்த புலனை அடக்கணும்னு சொல்றது கூட எதிர்பார்ப்பு தான். இதெல்லாம் வந்து நாம் இதை பண்ணினா இது நடக்கும், இதை செஞ்சா அது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறதே இல்ல. நம்ம வந்து அதை அடக்கவே வேணாம். அதுவா வந்து தன்னால அந்த கிருஷ்ணன் மேலேயே போய் பதிஞ்சிரும் புலன்கள். நம்ம பிரபுஜி ஒரு சின்ன சஜஷன் இல்ல வியூ. ஆக்சுவலா என்னன்னா, அவங்க மாதாஜி சொல்ற மாதிரி எல்லாராலையும் அதே மாதிரி ஃபுல் டைம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண பாசிபிலிட்டி இருக்கான்னு தெரியாது. அது டே டு டே லைஃப்ல when they are committed to some work, கர்மால கமிட் பண்ணச்சே பிரபுஜி சொல்ற மாதிரி அந்த க்ஷணத்துல அப்படியே உட்கார்ந்து மண்டையில அது ஆகியா சக்கரத்துல பெருமாள் நாமத்தை சொல்றதுதான் பெட்டர். அதான் டு அவாய்ட் ப்ராப்ளம்ஸ் நினைக்கிறேன். கண்டிப்பா மாதாஜி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஏன்னா நாம எல்லாமே வந்து ஒரு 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 குறிக்கோளோட ஓடின்னு இருக்கோம் வாழ்க்கைக்கு, இல்லைங்களா? நம்ம சமுதாயத்துல மேன்மைப்படுத்தணும், நம்ம சமுதாயத்துல உள்ள பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், பேர பிள்ளைகளை பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும். அதனால ஓடிட்டே இருப்போம். நம்ம லைஃப் அப்படிதான் கட்டமைக்கப்பட்டது. ஆனா அதுல இருந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்படும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொழில் இருக்கும். அதுக்கு அந்த தொழில் நேரத்துல அப்போ நம்ம வந்து ஒரு வீழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த வீழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை வரும்போது நாம இந்த நாமத்தை நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கலாம். அப்ப நமக்கு வந்து கொஞ்சம் உத்வேகம் கொடுக்கும். இதுக்கு சில பேர் வந்து இப்ப நம்ம ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு 16 ரவுண்டு நீங்க பண்ணுங்க அப்படின்றாங்க. உண்மைதான், பண்ணா ரொம்ப மேன்மைதான், அது இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம கருமையா இருக்கும். நம்ம எடுத்த உடனே நம்ம 2வது லெவல் வந்திருக்கோம். என்னங்க 16 ரவுண்டு செய்யணும், 1.5 மணி நேரம் ஆகுதுங்க, 2 மணி நேரம் ஆகுதுங்க, எப்படிங்க நான் செய்ய முடியும்? ஒரு ரவுண்டு முடியறதுக்கே 8 நிமிஷம் ஆகுதுங்க, எனக்கு நான் எப்படிங்க டைம் வேஸ்ட் பண்ண முடியும்? நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே நீங்க இப்போ மாதாஜி சொன்னாங்க இல்லைங்களா, அதே வந்து கொஞ்சம் கொஞ்சமா பழக பண்ண ரொம்ப ஈஸியா வந்துடும். இதுலயே வந்து எல்லா யோகாசையும் கடந்து ஒரே நாள்ல நம்ம எல்லாம் செய்ய முடியாது. முதல்ல உட்காரணும். அப்புறம் பசங்களை கொஞ்சம் இருங்கப்பா ஒரு 5 நிமிஷம் இந்த ஒரே ஒரு கும்பிடு போட்டு வர்றேன்ட்டு டக்குன்னு நம்ம ஒண்ணு செய்யறோம். அப்ப அந்த பிள்ளைங்க ஓ அம்மா போய் உட்கார்றா போல, கொஞ்ச நேரம் இருப்போம். அப்ப அந்த பழக்கத்துக்கு எல்லாமே சூழ்நிலையுமே நமக்கு சரியா வந்துடும். போக போக ஒரு 40 வயசு 45 வயசு வரும்போதே நமக்கு எல்லாமே செட் ஆயிரும். அது வந்து பைய மெல்ல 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 வந்து செட் ஆயிரும். ஒரே நாள்ல டக்குன்னு இன்னைக்கு நினைச்சு நாளைக்கு செய்யக்கூடியதே கிடையாது, முடியாது. அதுதான் மாதாஜி, அதுதான் இப்ப நம்ம 35வது அத்தியாய ஸ்லோகத்துல அதை பத்தி பகவான் ரொம்ப அழகா கொடுப்பார். சரி, 2வது பதம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி யாரா படிங்க. ஹரே கிருஷ்ணா. யம் சனன்யாசம் இதி பிராஹுர்யோகம் தம் வித்தி பாண்டவா நயே சனன்யஸ்ய சங்கல்போ யோகி பவதி கஷ்சனஹ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 2வது பதம் பாருங்க, நமக்கு என்ன கொடுக்குறாரு பாருங்க. பாண்டுவின் மகனே, புலன்கிருச்சிகளை இச்சைகளுக்கு அதாவது பார்க்காதே, எவனும் யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகமாகும்.
அது பரமனோட தொடர்பு கொள்வதிலும் சரி ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும் அப்படின்றார் இந்த பதத்துல. இப்ப புலன் கவர்ச்சி நம்ம வந்து பாத்தீங்கன்னா புலன் சொல்லும் போது இந்த 5 விதமான புலன்கள், அதோட அந்த ஆசைக்கு இப்ப கண்ணால பாக்குறது ரொம்ப குளிர்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம், காதால கேட்கறது ஒரு ஒரு சங்கீதம் கேட்கணும் அப்படின்னு நினைப்போம், இப்போ உள்ள கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி சங்கீதம் கேட்கணும், பேசுற வார்த்தைகள் சரி, வாய்க்கு நம்ம ருசியா சாப்பிடணும், இந்த மாதிரி விஷயம்லாம் இதெல்லாம் புலன்களோட இச்சைதான். அதை துறக்காதவன் கண்டிப்பா யோகி ஆகவே முடியாது இல்லைங்களா? துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகம் தான். அது எப்படிப்பட்ட யோகம்? முதல்ல நாம என்ன அறியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஷ்டாங்க யோகம் துறவு ஒன்று, துறவும் ஒன்றுதான். இரண்டிற்குமே புலன்களை துறப்பது தான். இப்போ ஒரு துறவரம் ஒருத்தர் போறாரு, அவர் என்ன பண்றாரு? முதல்ல அப்பா அம்மாவை துறப்பார், சகோதரனை துறக்கிறார், சமுதாயத்தை துறக்கிறார், எல்லாரையும் திறந்துட்டு அவர் என்ன பண்றாரு? நேரா போய் காட்டுல போய் உட்கார்றாரு, எங்கேயாவது மரத்தங்கீழ போய் உட்காந்துக்கிறார், இல்லைன்னா ஒரு நதிக்கரையில போய் ஓரமா உட்காந்துக்கிறார், உட்காந்துக்கிட்டு பகவானை நினைச்சு தியானம் பண்றாரு. சிறப்பு, பக்குவம் அடைஞ்சிட்டாரு, பக்குவம் அடைஞ்சு அது துறவு தான், இல்லைன்னு சொல்லல, அது ஒரு துறவு தான். ஆனா நாம ஒரு கிரகசனா இருக்கிறோம், ஒரு குடும்பத்துல நாம இருக்கிறோம், பௌதிக சம்பந்தப்பட்டு இருக்கு, நமக்கு குடும்பம் இருக்கு, சமுதாயம் இருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனா இதுல நம்மளுடைய அத்தியாவசியத்தை நாம யூஸ் பண்ணிக்கிட்டு பற்றற்ற தன்மையா நாம செயல்படுறோம் பாத்தீங்களா, அது ஒரு துறவு. ஆனா 2 துறவுக்குமே முக்தி கிடைக்கின்ற நாம 3வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லைங்களா? நாம புலன்களை துறப்பதும் என்பதும் அத்தியாவசியமாகிறது, பக்தர்களுக்கும் பக்குவமான துறவு என்பதும் எளிதாகிறதுன்ற எவ்வளவு விஞ்ஞானம் பாருங்க. ரொம்ப மெயின்டா படிச்சா நம்ம புரிஞ்சிடலாம். ஆனா 2க்குமே புலன்களை துறப்பது என்பதுதான் அத்தியாவசியமாகிறது. பக்தர்களும் சரி ரொம்ப ஈஸியா நம்ம வந்துடும். அது அப்போ நம்ம பற்றற்ற தன்மையை நம்ம செயல் பண்ணணுன்றது, அதுதான் இந்த பகவத்கீதை விஞ்ஞானம் நம்ம கொடுக்குது. முழுமையான ஞானம் எப்படி கொடுக்கும் பாருங்க. ஜட புலன்களை விட்டு விடுவதால் பகவானுடைய கிருஷ்ணனுடைய சேவையில் புலன்களை ஈடுபடுத்துவதால் நமக்கு அந்த பக்குவத்தை நம்ம அடைய முடியும். சரி, இப்ப நாம ஞானத்தால எப்படி நாம முக்தி அடைய முடியும்? இப்போ நிறைய வேதங்கள் படிக்கிறோம், நிறைய பகவானுடைய லீலையை படிக்கிறோம், அதோட வைபவத்தை படிக்கிறோம், எல்லாம் படிச்சா மட்டும் போதுமா? அது செயல்ல கொண்டு வந்தாலே நாம பூர்ணம் அடைய முடியும் இல்லைங்களா? இப்ப இந்த யோகத்தினுடைய ஏணி படிக்கிறது பாருங்க. பக்தி நாம வந்து ஞான யோகத்தை அடைஞ்ச பிறகு அஷ்டாங்க யோகத்தையும் நாம் அடைகிறோம். இப்ப ஞான யோகம் போது நாம என்ன பண்றோம்? கர்ம யோகத்தை தெரிஞ்சுக்கிறோம், ஞான யோகத்தை தெரிஞ்சுக்கிறோம், பக்தி யோகத்தை தெரிஞ்சுக்கிறோம், அஷ்டாங்க யோகத்தை தெரிஞ்சுக்கிறோம், 6 தத்துவத்தையும் தெரிஞ்சுக்கிறோம், எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும்? அது முக்திக்கான செயல் தான். ஆனா பக்தி யோகம் பண்ணாதான் நாமும் அங்க போக முடியும். எங்க பகவான் போக முடியும். அப்போ ஒரு ஸ்டெப்பா நாம போயிட்டே இருக்கோம். அப்ப அதே 3வது அத்தியாயத்துல பகவான் ரொம்ப நீ வந்துரு, நீ அறிவாளியா இருந்துக்கோ, முட்டாளா கூட இருந்துக்கோ, பக்தி யோகம் பண்ணு, என்கிட்ட வந்துருவான். ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு. பகவானுடைய லீலை, பகவானுடைய வைபவம், இது அது பகவத்கீதை அது படிச்ச எல்லா விதமான புராணங்கள் வேதங்களும் படிக்கும், தப்பு இல்லை, தெரிஞ்சது நல்லதுதான். ஆனா ஒரு முட்டாளா இருக்கிறவங்க கூட பக்தி யோகம் பண்ணி டக்குன்னு போயிடலாம். அறிவாளி இருக்கவங்க என்ன பண்றாங்க? அதே அதிகமாக என்ன வரும் பாத்தீங்கன்னா, ஈகோ வந்துடும். இதை பத்தி விரிவா நம்ம இந்த அத்தியாயத்துல படிப்போம். ஏற்கனவே 3ல படிச்சிருக்கிறோம். இப்ப இந்த 6லயும் நம்ம நிறைய படிக்கலாம் இதை பத்தி. அப்போ இந்த ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், அப்புறமா தான் பக்தி யோகம் பண்ணுவோம். நம்ம நேராவே பக்தி யோகம் போய் ஒரு லிப்ட்ல ஏறி உட்காந்துட்டு பக்தி யோகம்ன்றத டப்புன்னு ஒரு பட்டன் தட்டினாவே போதும், டைரக்டா நம்ம பகவான்ட்டு போவோம். ஏன் இந்த படிக்கட்டுல ஒண்ணுன்னா ஏறி போகணும் இல்லைங்களா? அப்போ பகவான் உணர்வோட நம்ம பயிற்சி செய்தாலே எல்லா நோக்கங்களும் ஹரிபக்தியோட இருக்கு. நம்ம ஒரு 1/2 மணி நேரம் டைம் ஒதுக்குங்க, ஒரு 1/2 மணி நேரம் ஒதுக்கி இந்த மாதிரி உட்காந்து சிரமமா கீழே ஒரு மேட்டை ஒண்ணு போட்டுக்கிட்டு நல்லா சாதாரணமா உங்களுக்கு எப்படி இயல்பா உட்கார முடியுமோ உட்காந்துக்கிட்டு சாட்டிங் பேக்கை போட்டுக்கிட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லுங்க. அதுலயே இது பிராணாயம் இருக்கு, இதுலயே மூச்சு பயிற்சி இருக்கு, எல்லாமே இருக்கு அதுல.
ரொம்ப அழகா சொல்றாரு பகவான். இப்போ அவருடைய உணர்வுடன் நம்ம பயிற்சி பண்ணாவே போதும், நம்ம முக்தி அடைய முடியும்னு சொல்றாரு. இப்ப 3வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன். ஆறு ருஷோர் முனேர் யோகம் கர்ம காரணமுச்யதே யோகாரூடஸ்ய தஸ்யைவ ஷம காரணமுச்யதே. ஹரே. அப்படியே 4 முடிச்சிருங்க மாதாஜி. 4 முடிச்சு. யதா ஹீனேந்திரியார்த்தேஷு ந கர்மஸ்வனுஷஜ்ஜதே சர்வ சங்கல்ப சனன்யாசி யோகாரூடஸ்ததோச்யதே. ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த 3வது பாத்துல என்ன சொல்றான் பாருங்க. அஷ்டாங்க யோக முறையை புது மாணவனுக்கு செயலோ வழியாக கூறப்படுகிறது. ஆனால் முன்னேறியவனுக்கு ஜட செயலை துறந்தாலே வழியாக கூறப்படுகிறது. இப்ப ஆரம்ப ஸ்டேஜ்ல உள்ளவன், ஒரு புதுசா உள்ளவங்க அந்த அஷ்டாங்க யோகம் மூலியமாக மனதையும் புத்தியையும் உடலையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த அஷ்டாங்க யோகம் அவனுக்கு தேவைப்படுது. ஆனா பற்றற்ற தன்மையா அவன் செய்ய ஆரம்பிச்சிட்டான் பாத்தீங்களா, துறவு போறான் பாருங்க, அவனுக்கு ரொம்ப இயல்பா வந்துடும். அப்ப ஜட செயல்களையே துறந்தாலே போதும், அப்ப அவனுக்கு இயல்பா வந்துடுதுன்றாரு. ரொம்ப அழகா இந்த 4ல பாருங்க. எப்பொழுது ஒருவன் புலனோக்கு செயல்களையும் புலன்களையும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளுக்கு துறந்த நிலையில் உள்ளானோ அப்பொழுது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படும். அப்ப புலன்கிளர்ச்சியே இல்லாம புலனோக்கு தன்மையே இல்லாம செயல்படுறான் பாருங்க. அப்ப எந்த நிலையிலும் இருக்கான் பாருங்க, அவன் உயர் நிலையில அடைகிறான் அவன். அப்ப அஷ்டாங்க யோகத்தின் 2 நிலை இருக்கு. ஆரம்பம் இருக்கு, உயர்நிலைன்னு ஒண்ணு இருக்கு, 2 நிலை. அது அப்போ அதே மாதிரி பக்தியிலையும் பார்த்தீங்கன்னா, பக்தி யோகத்திலையும் வந்து ஆரம்பம் ஒண்ணு இருக்கு, அதுக்கான செயலை பண்றான் தன்னுணர்வு அடைகிறதுக்காக. அனநேய பக்தியில போகும்போது மரணம் அடைஞ்சிடறான், முன்னாடியே மரணம் அடைஞ்சிடறான். அதே மாதிரி இங்க முக்தி, அதாவது மரணம் அடைஞ்சா முக்தி கிடைக்கும். ஆனா அந்த பக்குவம் வர்றது முன்னாடியே இறந்துடுறான். அவனோட கதி என்ன, ஆரம்ப ஸ்டேஜில் உள்ளவனுக்கு கதி என்ன அப்படின்றதும் இந்த யோகம் மூலியமா நமக்கு. அப்போ ஆரம்பம், அதாவது ஒருவன் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்றான். அவனது கடமையை செய்ய, அவன் கடமையை செய்யணும். எப்படி செய்ய வேண்டும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, அஷ்டாங்க யோகம் பயில வேண்டும், ஆசனங்கள் முதல்ல அமைக்கணும்ன்றார். அது எப்படி? பற்றின்மை அடைய உதவும், தூய்மையை அடைய உதவும்ன்றார். பற்றின்மையோட நம்ம எந்த ஒரு செயலுமே அஷ்டாங்க யோகத்துல பண்ணும்போது பாத்தீங்கன்னா, நம்ம மனது புத்தி எல்லாமே நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆக முடியும். நமக்கு அந்த செயலை பண்ணும்போது கொஞ்சம் கடினமா தெரியும். அது வந்து கொஞ்சம் ஆரம்ப ஸ்டேஜ் உள்ள பக்தர்களுக்கு அது கொஞ்சம் கடினமா தான் தெரியும். ஆனா அது செயல்பட என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, முதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ உயர்நிலை அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஜட இச்சைகள் இருந்து முழுவதமாக தூய்மை அடைந்த நிலை அது. தியானத்தை நிலை பெற்று தொலை தரும் மன இயக்கங்களை அனைத்துக்குமே நிறுத்தி விடுகின்றன. சரி, இந்த ஆரம்பமும் சரி, அந்த முதிர்ச்சி அடைஞ்ச தன்மை உள்ளவங்களுக்கும் சரி, இப்ப நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இது அஷ்டாங்கத்தின் ஏணி படிக்கட்டு நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லைங்களா? 8 விதமான நிலைகள் நம்ம பார்த்தோம். ஏமம்னா என்ன? செய்யக்கூடாதவை, கட்டுப்பாடுகள் அப்படின்னு சொல்லப்படுது. நியமம் செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட நியமங்களை நம்ம செய்யணும். 3வது ஆசனம், உடல் பயிற்சி. 4வது பாராயணம், மூச்சு பயிற்சி பண்ணணும். வித்தியாகாரம் சொல்றது புலன்கிளர்ச்சிகளை பொருள்கள் இருந்து புலன்களை வெளியே நிறுத்துதல். தாரணின்னு சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா, பகவான் ரூபத்துல மனதின் நிலை நிறுத்துதல். பகவான விக்கிரக வழிபாடு பண்றோம் இல்லைங்களா, அதுலயே வந்துடும் தாரணி வந்துடும். தியானம் பண்றது பகவான் மீது ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடுத்த நிலை, சமாதி நிலை, முழுமையான சமாதி நிலை, ஆழ்ந்த நிலை. இப்ப முதல் நிலை பாருங்க, கட்டுப்பாடுகள். பக்தி யோகத்துல பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் கட்டுப்பாடு வந்துடும் அவனுக்கு. இப்ப செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட நியமங்கள் சொல்லும் பார்த்தீங்களா, பக்தி யோகத்துல பண்ணும்போது அவன் என்ன மாதிரி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும்,
இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்றோம், பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ண போறோம். நெய்வேத்தியம் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், பகவானுடைய அவருடைய பிளேட்டு ரொம்ப சுத்தபத்தமா வச்சிருப்போம், தொடச்சி வைப்போம். அதுல பதார்த்தம் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு கப்பா வைப்போம். இந்த மாதிரி எல்லாம் சுத்தபத்தமா பண்ணி அதுல ஜலம் விட்டு சுத்தப்படுத்தி, ஜலம்னா எப்படி நம்ம அதுக்குன்னு தனியா ஒரு இது வச்சிருப்போம் இல்லையா, அதெல்லாம் விரிவா நம்ம படிக்கலாம் பின்னாடி. ஸோ அதை கங்கா நீரை விட்டு நாம சுத்தப்படுத்திட்டு ஒரு ஐட்டமா உள்ள வச்சுட்டு அது மேல துளசியில வச்சுட்டு அதுக்கப்புறம் பகவான்கிட்ட கொடுப்போம். பகவான்கிட்ட வைக்கிற இடத்துல கூட சரி, அந்த இடத்துல நல்ல ஒரு கிளாத்தை வச்சு சுத்தமா தொடச்சிட்டு அங்க கங்கா தாயை நினைச்சு அங்க ஒரு 3 டிராப் அங்க விட்டுட்டு அதுக்கு மேல பகவானுடைய பிரசாதத்தை வைக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நியமனம் இருக்கு பார்த்தீங்களா. இது எப்படி வரும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த கடமையை செய்யும் போது பக்தியோகத்தில் செய்ய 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 நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், அந்த பக்குவ நிலை வந்துடும். நம்ம உடல் பயிற்சின்னு சொல்லும்போது இந்த மூச்சு பயிற்சியும் பாருங்க, உட்கார்ந்து பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சாவே போதும், எல்லா உடலும் இயங்க ஆரம்பிச்சிடும், எல்லா உடல்ல உள்ள எல்லா அங்கங்களும் இயங்க ஆரம்பிச்சிடும். அதை பத்தி ஒரு கிளாஸ் நம்ம எடுப்போம் கண்டிப்பா. அப்போ அந்த இது எல்லா இப்ப நீங்க இந்த மாதிரி பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சுட்டாவே போதும் உங்களுக்கு. அப்போ சிந்தனை எங்கேயுமே போகாது, பகவான் நாமத்தில தான் சிந்தனை இருக்கும், பகவானுடைய ரூபத்துல தான் சிந்தனை இருக்கும், பகவானோட லீலை தான் நம்ம சிந்தனையா இருக்கும் இல்லைங்களா, எல்லா விதமானது. அப்ப பகவான் நினைச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த 8 நிலையை அடையிறதுக்கே நம்ம பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்னு ரொம்ப அழகா நமக்கு இதுல கொடுக்குறாங்க. நாளைக்கு நாம இந்த 5வது ஸ்லோகத்திலிருந்து நாம படிப்போம். இனி வர வர ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப தெளிவா நம்ம கொடுக்க போறார். ஹரே கிருஷ்ணா. கல்பத்தராய் கிருபசிந்த ஏவ சபா நான் அபாவனீய வைஷ்ணவியம் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார வாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் கிருஷ்ணா.